second one, let's see if it's on. Yes, it started. Third started, fourth, yes, it started. Hi everyone, good evening, very good evening from Chennai Event Emcee, Thamizharasan and Nandhini. Okay, பார்க்கறவங்க ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும். அண்ட் மோர் ஓவர் இந்த டைம் வந்து நாங்க நாலு இடத்துல திரும்பி பார்க்க போறோம். பிகாஸ் வி ஆர் டூயிங் லைவ் ஃப்ரம் ஃபோர் டிஃபரெண்ட் டிவைசஸ். ஒன் இஸ் நந்தினிஸ் லேப்டாப், அண்ட் அதர் ஒன் நந்தினிஸ் மொபைல், அண்ட் தென் மை லேப்டாப் அண்ட் மை மொபைல். And this live is going on from four different pages. Nandhini's profile, Ennoda profile, engaloda company page Chennai Event Emcee, Thamizharasan and Nandhini, and the most famous Facebook page enga reconnect aagudhu, and the most famous page Chennai Emcees. Okay, and okay, there is technical issue in one of the pages. We are connecting it again. Okay, relax. I'll do that. Okay, adhu correct aagudhu. Okay, maybe I can continue the live. Okay, இந்த கேமரா ரெண்டு பேருமே தெரியும், அதுலேயும் தெரியும், இதுலேயும் தெரியும். ஓவர் ஜாயின் நவ் ஆர் ஓவர் இஸ் டு ஜாயின் அப் வாட்ஸ் ஹேப்பனிங் யோ ஆஸ் பர் ஆஃப் தி 21 டேஸ் எஃபி லைவ் சேலஞ்ச். வி ஹவ் பீன் டுயிங் தி லைவ் எவ்ரி டே. டுடே இஸ் தி 6th டே. இன்னைக்கு 6th டே லைவ். இது கொஞ்சம் பிரம்மாண்டமா ஒரு சர்ப்ரைஸா வைக்கணும் உங்களுக்கு அப்படின்றத பிளான் பண்ணி ரெண்டு பேருமே ஒரே இடத்துல எங்களோட ஆஃபீஸ் அண்ணா நகர்ல இருந்து இப்போ லைவ் பண்ணிட்டு இருக்கோம். அகைன் எஸ் இட்ஸ் கனெக்டட் யோ. வி ஆர் டுயிங் லைவ் ஃப்ரம் அண்ணா நகர் இன் ஃபோர் டிஃபரெண்ட் பேஜஸ். என்ன இருக்க போகுது இன்னைக்கு டாபிக் அப்படின்னா, வி ஹேட் எ டிஸ்கஷன். ஓகே, ரெண்டு பேரும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் பேசலாம். Another, we are given the heading, exclusive live for event professionals at 7:45 PM today. Yes, we have started sharp at 7:45. The technical problem on the night went on till 7:48 or 7:49. Okay, as per a lot of, you know, event professionals request in the recent time, kadu undu recent a nariya. So today's topic vandu will be somewhere around Chennai Event Emcees, that is opportunities and collaboration with Chennai Event Emcees. Yes, exactly. And collaborate and grow together. That's absolutely true. I always say this phrase. I learned it from my mentor. At the top level, always that is, yes, our mentor. At the top level, there is no competition at all. It's always collaboration and success growing together. That's what we say. And that's the reason I have been collaborating with a lot of the MCs. Though I'm in the industry for the last 5 years and Nandhini is in the industry commercially for the last 2 years, we are able to collaborate with a lot of the MCs who are in the industry for 8 years, 10 years, and across India. We have tied up with a lot more MCs from Hyderabad, Bangalore, and all other part of India. That's one success story or one key thing I would say, which is taking us to the next stage, is collaborating with others. We never hesitate to collaborate with others. That's the reason this live is going on today, and we have a lot of topics here. Thanks to our mentor, Dr. Maharaja. Okay, I'll show you to all the camera here. These are notes taken by Nandhini at one of the workshops we attended with Dr. Maharaja. Recently? Yes, recently. And based on this, we are going to talk in this. And today live is going to be more interactive. Usually when I go for live, I don't interact much in the live. I just go as a one way. I don't see the comments much. Only after the live, I reply to them. But Nandhini is happy to see she replies to the comment then and there. So today I would like to go with Nandhini. Wherever you have questions, you can post it there. And we are planning for this live for around 50 to 20 minutes or maximum. It can go for 30 minutes. So please stay on the live. You can ask your questions at the comment wherever. Probably, preferably on Nandhini's profile page. So that we can see that here and we can reply to you. Well, okay Nandhini, we have given the intro. In the live challenge, I would request you to give. And one more thing, we'll be talking in English and Tamil today. Because as per request from a lot of our friends, every day I used to do one of these lives in the Facebook group where we actually started the challenge. But today, purposefully, I'm not doing it there because we want to make it to our local audience. We want it to be more live and interactive. I don't know if you can narrate Tamil. So I think that daily people started, you know, from the day, you know, the live challenge started, you know, everyone, you know, mostly at least, you know, 10% of the, so
Yes, at least 100 to 150 are doing live. 100 to 150 are doing live every day. And அதை பார்க்கும் போது நமக்கே வந்து ஒரு சந்தோஷம் இருக்கு. ஓகே, why don't we also do that? ஏன்னா இன்டர்நேஷனல் கான்டாக்ட்ஸ்ங்கும் போது உங்களுக்கு வந்து இட்ஸ் கோன் பி லைக் அக்ராஸ் த வேர்ல்ட் அண்ட் பீப்புள் அக்ராஸ் த வேர்ல்ட் டஸ் தட் அண்ட் why don't we from you know India and we from Tamil Nadu and we from Chennai நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான். அண்ட் எங்க மென்டர் மகாராஜா டாக்டர் மகாராஜா சிவசுப்ரமணியம் சொன்னதுக்காக we started like religiously and we started doing it every day. So இதுதான் இந்த சேலஞ்ச் அண்ட் 21 டேஸ் வரைக்கும் நாங்க வந்து அது பண்ண போறோம் அண்ட் இட் ஸ்டார்டட் ஆன் ஜூலை 18th. பண்ணிக்கலாம். எஸ் நந்தினி, அட் திஸ் பாயிண்ட் ஐ லைக் டு ஸ்ட்ரெஸ் டூ மோர் திங்ஸ். ரெண்டு விஷயம் சொல்லி ஆகணும். ஒன்னு, எஸ் இந்த சேலஞ்ச் ஆரம்பிச்சப்போ நான் என்னோட எல்லா வீடியோவும் சொல்றதுதான் டாக்டர் மகாராஜா யூஷுவலா வந்து சில விஷயங்கள் இது நீ பண்ணு அப்படின்னு சொல்லுவார், ஃபோர்ஸ் பண்ணியே சொல்லுவாரு. இந்த டைம் என்ன கேஷுவலா சொன்னாரு, உனக்கு பண்ணணும் தோணுச்சுன்னா பண்ணு, இப்படி ஒன்னு இருக்குன்னு மட்டும் கேஷுவலா சொன்னாரு. பட் ஐ வாண்டட் டு டூ இட் இமீடியட்லி. அப்போ நான் சினிமா தியேட்டர் தான் இருந்தேன். அந்த பிரேக் எப்போ கிடைக்குன்னு பார்த்து அந்த பிரேக்லேயே ஒரு லைவ் போட்டேன். எங்களோட எல்லா வீடியோஸுமே நாங்கள் எங்களோட யூடியூப் சேனல்லையோ ஃபேஸ்புக் எங்களோட வெப்பேஜ்லேயே அப்டேட் பண்ண லிங்க் கொடுக்குறோம். யூ கேன் சி அவர் பாஸ்ட் வீடியோஸ், லாஸ்ட் ஃபைவ் டேஸ் வீடியோஸ். ஸோ அன்றைக்கி நைட்டே ஆரம்பிச்சு நெக்ஸ்ட் டே டோல் நந்தினி, நந்தினி ஐ ஸ்டார்ட் திஸ் இப்போ நீயும் பண்ணலாம்னு சொன்னேன். நந்தினி ஓகே, ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வெயிட் பண்ணி சரி நானும் பண்ண ஆரம்பின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சாங்க. தட் இஸ் ஹவு வி ஸ்டார்டட். அண்ட் செகண்ட் திங், ஆஸ் வி செட், இதில் என்ன நடந்துட்டு இருக்கு இந்த 21 டே லைவ் சேலஞ்சில். ஏன்னா நிறைய பேர் நேற்று கேட்க ஆரம்பிச்சிங்க, இன்க்ளூடிங் இந்து. இந்து, இஃப் யூஆர் லிஸ்னிங் டு திஸ், இட்ஸ் கிரெடிட் ஃபார் யூ. இந்து எம்சி, இந்து ஃப்ரம் பெங்களூர். இந்த லைவ் சேலஞ்ச் எப்படி ஆரம்பிச்சிருக்கிறாங்க அண்ட் சேம் கொஸ்டின் கோஸ் இன் லாட் ஆஃப் பீப்புள்ஸ் மைண்ட். என்னடா பண்றாங்க இவங்க, எதுக்கு இவங்க டெய்லி லைவ் வராங்க, இவங்களுக்கு இவெண்டே இல்லையா, இவங்க என்ன எதுக்காக இவங்க வீட்டில் உட்காந்து பண்ணிட்டு இருக்காங்களா, நிறைய பேர் கொஸ்டின்ஸ் இருக்கலாம். எஸ் அப்கோர்ஸ், இவன்ட்ஸ் ஆர் ஸ்டில் ஹேப்பனிங். அதுக்கு நடுவில் எவ்ரிடே வி வாண்ட் டு டூ திஸ் ரெகுலர்லி, அதனால இந்த லைவ் பண்ணிட்டு இருக்கோம். இதுல என்ன பிளஸ் என்ன அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு, மேபி வி கேன் டர்ன் ஆன் திஸ் கேமரா. இதுல என்ன பிளஸ் என்ன அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங், ஒரு 1300 பீப்புள் ஒரு குரூப்ல ஜாயின் பண்ணி எவ்ரிடே தொடர்ந்து லைவ் பண்ண போறோம் அப்படின்றதே வந்து ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். அது வந்து டெய்லி லைவ் நம்ம போகும்போது நம்மளோட கேமரா பிரசன்ஸை இன்க்ரீஸ் பண்ணும், நம்மளோட கான்ஃபிடன்ஸை வந்து ஒரு இம்ப்ரூவ் பண்ணும், நிறைய பேர்களோட நெட்ஒர்க் பண்ணுவோம், நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த மரேசான்றவங்க வந்து இதை ஆரம்பிச்சவங்க எவ்ரிடே அவங்க கொஞ்சம் டிப்ஸ் எங்களுக்கு அனுப்பிடுவாங்க இமெயிலில். நாங்கள் லைவ் முடிக்க ஷீ செலிங் சம் டிப்ஸ். இன்ஃபேக்ட் நேற்று ஒரு பிடிஎஃப் அனுப்பிச்சாங்க, 52 டாபிக்ஸ். நீங்கள் என்னெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனஸ்டா சொன்னது, நான் ஜஸ்ட் ஒரு ரஃபா பார்த்துருந்தாலும் இன்னும் அந்த டாபிக்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. ஏன்னா அதை விட பல மடங்கு என்னோட மென்டர் டாக்டர் மகாராஜா சொல்லி கொடுத்தது என்னெல்லாம் டாபிக் நான் பேச முடியும்னு. ஆல்ரெடி 1500 டாபிக்ஸ் கொடுத்துருக்காரு. பட் ஸ்டில் டோஸ் ஹூ ஸ்டார்ட் இட் ஃப்ரெஷ், அவங்களுக்கு இந்த 52 டாபிக்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் யூ கோ ஆன் திஸ் லைவ், இந்த சேலஞ்ச் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு தேர் ஆர் பீப்புள் டு கைட் யூ என்ன பண்ணலாம். அந்த குரூப்பை பார்த்தீங்கன்னா எப்படி சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் நடக்கும் என்னோட லைவ்ல பார்த்தீங்க. இன்ஃபேக்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சேஞ்ச் நடந்திருக்கும், நந்தினியோட ஒரு மொபைல் வந்து வேற ஆங்கிள் இருந்தது. அங்கே இந்த டவுட்ஸ்லாம் கேட்பாங்க, என்னோட மொபைலில் இப்படி இருக்குது, ஐஃபோன் எந்த ப்ராப்ளம் சொல்லிட்டு. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும், பரவாயில்ல இவ்வளோ பேர் வந்து எதுவுமே விஷயம் தெரியலனாலும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்றதே குட் திங். அண்ட் பீப்புள் ஆர் சப்போர்ட்டிங் பேர். அதுக்கு நடுவில் டாப் ஆஃப் தி திங், ஐ ஃபீல் லைக் டாப் ஆஃப் தி வேர்ல்ட் நிறுத்தி வந்து நான் எவ்ரிடே ஹேப்பி டெல்லி. இந்த லைவ் பண்ணும்போது இன்டர்நேஷனல் கான்டாக்ட்ஸ் டெவலப் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க, சும்மாவே ப்ளூட் ஆகுறானா கதை சொல்கிறானு சொல்லிட்டு. நேற்று அந்த குரூப்பில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்று நான் சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் பற்றி பேசினேன். ஒன் ஆஃப் த இன்டர்நேஷனல் கான்டெக்ட் ஷி ஹஸ் பின் கண்டினியூஸ்லி ரிப்ளை டு மை லைவ் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. தேங்க்ஸ் சொல்லிட்டு ஒரு சில ஐடியாஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்கு, பிடிச்சிருக்கு, நானும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. அதை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் இன்ஸ்பிரேஷன் வந்து, இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷன். எஸ் நம்மள ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம தான் டெய்லி வீட்டில் உட்காந்து லைவ் பண்ணிருக்கோம், யாரும் பார்க்கலாம்னுலாம் நினச்சிட்டு இருக்கோம். பட் பீப்புள் ஆர் வாட்சிங் அஸ், பீப்புள் ஆர் லிஸ்னிங் டு தி கம்ப்ளீட் லைவ் அப்படின்றது புரிஞ்சு. அதுக்காக தான் இது ஓகே, கண்டிப்பாக இந்த 21 டே சேலஞ்ச் பண்ணுவோம். அதில் இன்னும் கொஞ்சம் சர்ப்ரைசஸ் ஏதாவது கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம ஆடியன்ஸ்க்கு அப்படின்னு பண்ண பிளான் தான் இன்னைக்கு ரெண்டு பேர். அதில் ஓகே, சில நேரத்தில் டெக்னிக்கலாக நம்ம இவன்ட் மேனேஜ்மெண்ட் மட்டும் பேசினா சில பேர் போர் அடிச்சுமான்னு ஒரு பக்கம் பயம் இருக்கு. பட் ஸ்டில் ஆஸ் மச் அஸ் பாசிபிள் வி லைக் டு மேக் இட் மோர் இன்ட்ரெஸ்டிங். அதனால தான் இவெண்ட்ஸை பற்றி மட்டும் பேசாமல் ஜென்ரலாக உங்களுக்கு லைஃப் என்ன தேவைப்படும் இந்த லைவை பற்றி நான் பேசினேன். இட் மீ நாட் பி யுவர் இன் இவெண்ட் இண்டஸ்ட்ரி, நீங்கள் எந்த ப்ரொஃபஷனலாக வேணாலும் இருக்கலாம், நீங்கள் இது மாதிரி லைவ் சேலஞ்ச் பண்ணும்போது நாட் ஒன்லி திஸ் சேலஞ்ச் எங்கே வேணாலும் சரி, ஐ ஆல்வேஸ் சே பீப்புள் கேமரா ஃப்ரெண்ட்லியாக இருங்க. ஏன்னா இன்னைக்கு வேர்ல்டு மாறிட்டு இருக்கு, எல்லாருமே கேமரா ஃப்ரெண்ட்லியாக மாறணும், நீங்கள் நிறைய இடத்துல இன்டர்வியூ கொடுக்கணும், நிறைய இடத்துல பேசணும். So these are the ways where you learn. இது மாதிரி பிகினர்ஸ் உள்ள வரும்போது you have a lot of people to help you, நீங்கள் கற்றுக்க முடியும். So this is the background behind this. Now to get into the topic, collaboration with Chennai Event Emcees. First, Chennai Event Emcees நான் என்னன்னு சொல்லி நான் என்னோட 2 days முடி வீடியோவில் பேசுகிறேன். I would request நந்தினி டு டாக் சம்திங் அபவுட் சென்னை இவெண்ட் எம்சிஸ். அதுக்கப்புறமா யார் யாரெல்லாம் எங்க கூட கொலாபரேட் பண்ண முடியும், என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படின்றத பத்தி நான் பேசுறேன். Okay, basically Chennai Event Emcees, as you all know, founder of Chennai Event Emcees is Thamizharasan, என்னோட குருவும் கூட. And co-founder myself, thank you so much for that privilege. And இன்னைக்கு என்னன்னா சென்னை இவெண்ட் எம்சிஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதில் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அண்ட் வி தேங்க் தி அல்மைட்டி அண்ட் ஆல் தி குருஸ் அண்ட் அவர் மென்டர் டாக்டர் மகாராஜா சிவசுப்ரமணியன்
அவங்க பாத்தீங்கன்னா நாங்க வந்து எப்படி ஆரம்பிச்சோம்னா, இன்ஃபேக்ட் அது ஃபர்ஸ்ட் வந்து எங்க ரெண்டு பேரோட கம்பெனி மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சென்னை ஈவெண்ட் எம்சிஸ் தமிழரசன் அண்ட் நந்தினி அப்படின்னு தான் இருந்துச்சு. But later on, you know, as we got more orders, you know, more events, and our collaboration level vandu innu konja expand pannalam appdi nenachittu, we thought like, you know, we can also give opportunities to many people in the event industry as much as possible appdi solla. We collaborated with many MCs. So naanga vandu training abingra oru vishayam aarambichom, adhe samayam collaboration abingra vishayam aarambichom. So training in the sense naanga trainees vachu like, you know, in case they are interested for events, avanga engakitta approach pannuvanga. Approach pannumbodhu we say like, you know, we will train them by giving practical and also theoretical courses and modules. So on the modules la the design panni adukapra vandu practical and theory rendume avangala vandu padikka vekkra mari we are doing that. And adhe samayam vandu collaboration appdi pathina MCs who are already existing in the industry, they can come and collaborate with us, and whenever there is an event they can we will call them or we will intimate them so that if they are available they can work with us. So idhu dhaan engalodi a way of, you know, working our mission. So recent times la pathina as you know enna sollalam, it was like we are fortunate enough and with Almighty's blessing that, you know, we were able to give more events for all the people, event professionals, and at MC mattum illama matha people ku engala kudukka mudichu. We start expanding, and nanga inga mattum like Tamil Nadu Chennai la mattum illama nanga we started expanding across Tamil Nadu, and also we started expanding around other states as well, for other states as well. So இப்படி இருக்கும் போது வி தாட் ஓகே, நம்ம இவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியுது அப்படிங்கிற பட்சத்தில் வி கேன் ஆல்சோ யூனோ எக்ஸ்பேண்ட் அவர் ஹாரிசான்ஸ் அண்ட் யூனோ ஸ்டார்ட் டூயிங் சம்திங் யூனோ மோர் ஃபார் தி சொசைட்டி, ஃபார் தி இவெண்ட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு நினச்சினா வி ஸ்டார்டட் டூயிங் திஸ். அண்ட் வி ஆர் பிளெஸ்ட் வித் யூனோ ஆல் தீஸ் சச் நைஸ் அண்ட் குட் சோல்ஸ் அரவுண்ட் அஸ். ஸோ வி ஆர் வெரி ஹாப்பி அண்ட் கீப் சப்போர்ட்டிங் அஸ். எங்களுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் எப்படி தேவை இருக்குன்னா, நாங்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவோம், நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து கான்டென்ட்ஸ்லாம் நான் சொல்கிறேன். அந்த கான்டென்ட்ஸ்லாம் நிறைய நாங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் போடும் போதோ இல்லை எங்களோட வெப்சைட்ல போடும் போதோ இஃபெக்டாக உங்களுக்கு அதை படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சோ அதை படிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது வந்து அதில் பாயிண்ட் ஆட் பண்ணுன்னா கூட எங்களுக்கு சொல்லலாம். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் எங்ககிட்ட. ஸோ தட் வி வில் யூனோ ரைட் அஸ் அ பிளாக் ஆர் வி வில் டூ அஸ் அ வீடியோ, வில் ஷூட் அஸ் அ வீடியோ அண்ட் வில் வி கேன் யூனோ டைரக்ட்லி புட் இன் த வெப்சைட் ஆர் யூனோ எங்களோட யூடியூப் சேனல்ல எல்லாம் போடலாம். ஏன்னா நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஷேர் பண்ணிக்கிறோமோ அவ்வளோக்கு வந்து ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியும் நல்லா க்ரோ ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் இருக்கோம். So always, you know, as enodiya engaloda post la anga nee kota mari, let's collaborate and grow together. Idhu dhaan engaloda taraga mantram. So mantra appdin kuda na solalam. And this thing that we have imbibed or inculcated from our mentor Dr. Maharaja Sivasubramanian. So idhu vandu naanga let's collaborate and grow together abingiradhu vandu naanga mattum illa ikkuda senda irukkuravanga ellarume vandu grow avanga abingira oru nambikai dhaan. அண்ட் இன்னைக்கு வரைக்கும் அங்கே வந்து நிறைய பேர் வந்து இங்க கூட க்ரோ ஆயிருக்காங்க அண்ட் அதை கண் கூட பார்த்துருக்கோம். ஸோ தேங்க்யூ ஸோ மச். நீங்கள் கூட வந்து இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க, இன்னும் இருங்க. அண்ட் டு ஆல் தி இவெண்ட் பீப்புள், நாட் ஒன்லி எம்சிஸ், எம்சிஸாக இருக்கலாம், டிஜேஸாக இருக்கலாம், இல்லை இவெண்ட் மேனேஜர்ஸாக இருக்கலாம், இல்லை ப்ரொமோட்டர் கேர்ள்ஸ், ப்ரொமோட்டர் பாய்ஸ் அண்ட் ஆல் தி ஸ்டால் பீப்புள்ஸ் அண்ட் வெண்டர்ஸ் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். ஸோ வி ஆர் வெரி ஹாப்பி இன் கொலாபரேட்டிங் வித் ஆல் ஆஃப் யூ அண்ட் ஓவர் டு தமிழ். எஸ் நந்தினி, நந்தினி சொன்னாங்க, நந்தினி சொன்னாங்க, நான் நந்தினியோட மென்டார் குருனாங்க. அட் திஸ் மொமெண்ட் ஐ வில் லைக் டு தேங்க் மை மென்டார். வி ஹவ் ஆல்ரெடி தேங்க் அவர் மென்டார் டாக்டர் மகாராஜா. அதை தாண்டி ஐ ஹவ் சம் மோர் பர்சன்ஸ் டு பி மென்ஷன். நீங்க யோசிக்கலாம் என்னடா எப்போ பார்த்தாலும் இவங்க இவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்க சொன்னாங்க, பட் தட்ஸ் ஆல்வேஸ் குட் ஹாபிட் டு ஹேவ் கிராட்டிடியூட். உங்களை யார் வளர்த்தாங்களோ, மேபி ஸ்டார்டிங்ல வந்து ஒரு சின்ன புருஷா இருந்திருக்கலாம், இல்லை கண்டினியூஸா த்ரோட் உங்களை வளர்த்துருக்கலாம். ஸோ அவங்கள நம்ம என்னைக்குமே ஞாபகம் வச்சிருக்கணும். அந்த வகையில வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ லைக் டு தேங்க் அண்ட் ஒன் ஆஃப் தி கலெக்ஷன்ஸ். ஏன்னா நாலு பேர் நாலு மொபைலுமே நாங்கள் வந்து இன்டர்நெட் கனெக்ட் பண்ணிக்கலாம், மேபி ஸ்லோவாக இருக்கலாம், ஒன் ஆஃப் தி திங்ஸ் இஸ் வெரி கனெக்டட், பட் ஸ்டில் வில் கண்டினியூ வித் அட்லீஸ்ட் த்ரீ. ஸோ யார் அப்படின்னா எம்சி மோனிஷா, அண்ட் ஷீ இஸ் த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இன் மை எம்சி இன் கேரியர். மோனிஷா அண்ட் ஹர் ஹஸ்பண்ட் மனோஜ், வென் ஐ ஃபர்ஸ்ட் மெட் தேர் இன் ரிலேஷன்ஷிப் ஏர்லியா, இட்ஸ் 5-6 இயர்ஸ் பேக். அவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு வந்து இந்த எம்சி இன் கேரியர் மீடியா கேரியருக்குள்ள நான் வரத்துக்கான ஒரு பெரிய பாலமாக இருந்தது. அவங்க தான் அவங்களை பற்றி நிறைய வீடியோஸில் பேசியிருக்கேன், நிறைய ஆர்டிக்கல்லையும் ஷேர் பண்ணிட்டு என்னோட எந்த ப்ரொஃபைலுமே மோனிஷா மனோஜ் நேம் இல்லாமல் போனது கிடையாது. ஸோ தட்ஸ் ஹவ் தேவ் இன்ஸ்பைர்ட் மீ ஸோ மச். அவங்ககிட்ட தான் என்னோட இந்த கரியரே ஆரம்பிச்சது. ஸோ தேங்க்யூ மோனிஷா, இஃப் யூர் வாட்சிங் இயர் ஆர் இஃப் யூர் கோயிங் டு வாட்ச் இட் லிட்டில் லேட்டர், ஒன்ஸ் அகைன் தேங்க்யூ ஸோ மச் மோனிஷா அண்ட் மனோஜ் இப்படி ஒரு கரியர் ஆரம்பிச்சு கொடுத்தது. அண்ட் டாக்டர் மகாராஜா, யூ வாஸ் ஒன் யூ ஹஸ் பீன் சப்போர்ட்டிங் மீ த்ரூ லாஸ்ட் 4-5 இயர்ஸ். அண்ட் ரெஸ்ட் ஆஃப் த திங்ஸ் நான் என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட் நிறைய ரிசர்ச் பண்ணி கற்றுக்கிட்டேன். அண்ட் ஐ எம் ஆல்வேஸ் ப்ரௌட் தட் நந்தினி இஸ் அ ப்ரௌட் ப்ராடக்ட் ஆஃப் தமிழரசன்.
அண்ட் அடிக்கடி நான் நந்தினி கூட கிண்டலா சொல்லுவேன் என்னன்னா, நந்தினி இஸ் ப்ராடக்ட் ஆஃப் விஜய் தமிழரசன் .com. இதை பத்தி நான் லாஸ்ட் வீடியோ கூட பேசினேன். என்னோட கம்பெனி ஃபர்ஸ்ட் கம்பெனி வாஸ் விஜய் தமிழரசன் .com. அப்பதான் நான் நந்தினியை ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சேன். தென் வி போத் ஜாயின்ட் டுகெதர் அண்ட் ஸ்டார்டட் சென்னை இவெண்ட் எம்சிஸ். ஸோ எனக்கு ஒரு ஆதங்கம் என்ன இருக்குன்னா, அட்லீஸ்ட் தமிழரசனுக்கு ஒரு லைஃப் டைம் பேர் கொடுக்குற அளவுக்கு நந்தினின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்காங்க. அது மாதிரி இப்போ சென்னை இவெண்ட் எம்சிஸ்க்கு இன்னொரு ப்ராடக்ட் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியை நான் அடிக்கடி நான் திட்டுவ சண்டை போடுவேன், உனக்குன்னு ஒரு ப்ராடக்ட் இல்லை பாரு, நமக்குன்னு ஒரு ப்ராடக்ட் இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு. So this is an opportunity if someone is very dedicated, someone wants to achieve something in event industry, this is an open challenge for Nandhini. Appdi kuda sollalam kudi sigirman Nandhini vandha avukana correct ana product identify panni train panni avanga eppadi Nandhini ku vandha adigadi enoda peyra solranga adha mari vandu enoda life change aanadhukku Nandhini dhaan kaaranam appindra mari I am looking out for some trainee who can come very passionately, who shows dedication. Naanga idhu pakkam rendu moonu vishayam, onnu proper communication irukkum. Probably if you want to take notes also you can take notes. அதுதான் முக்கியமான டாபிக் நோடையிறேன். எங்க கூட கொலாபரேட் ஆகணும் அப்படின்னா, வெதர் யூ ஆர் ஆல்ரெடி அன் இவன் மேனேஜர், யூ ஆர் அன் எம்சி, ஆர் யூர் குட் யூர் படி இங்க எம்சி, ஆர் யூஆர் ட்ரெயினிங் காலேஜ் ஸ்டூடெண்ட், வாட் எவர், நாங்கள் எதிர்பார்க்கறது சிம்பிள் திங், ஃபர்ஸ்ட் கம்யூனிகேஷன். நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இவெண்ட் கமிட் ஆகிட்டு இவெண்ட் வர முடியலன்னா கூட வர முடியலன்றதை கம்யூனிகேட் பண்ணாம தவிர, இன்னைக்கு ஜஸ்ட் தட்ஸ் ஒன் எக்ஸாம்பிள் ஐம் சேங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சில பேர் இந்த கம்யூனிகேஷன் இம்பார்ட்டன்ஸே தெரிய மாட்டேங்குது, எஸ்பெஷலி வென் கம் ஃபார் பேமெண்ட். நிறைய இவன் மேனேஜ்மெண்ட் ஒர்க் பண்ணதெல்லாம் ஸ்டாப் பண்ண, ஐம் சாரி டு ஹைலைட் இயர், பட் நான் யாரோட நேம் சொல்ல மாட்டேங்க. ஒன் திங், தி ஜெனரல் திங் ஐ வாண்ட் தி திங்ஸ் டு பி டிஸ்கஸ். பேமெண்ட் அப்படின்னும் போது இன்னைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லணும், இன்னைக்கு கொடுக்கலன்னா என்னைக்கு கொடுக்க முடியுமா அன்னைக்கு சொல்லணும் தவிர, ஜஸ்ட் லைக் தட் இவ்வளோ இது எனக்கு இல்லை, மோஸ்ட் ஆஃப் தேம் வுட் பி ஏபிள் டு ரிலேட் இட் ஈஸிலி இந்த இவெண்ட் இண்டஸ்ட்ரி. பட் சேம் திங் இவன் மேனேஜருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கலாம், கிளைண்ட் உங்களுக்கு இதே மாதிரி கூட உங்களை பண்ணிட்டு இருக்கலாம். ஒன் திங், உங்களால் பேமெண்ட் நெக்ஸ்ட் வீக் தான் கொடுக்க முடியுமா, நெக்ஸ்ட் வீக்னு சொன்னீங்கன்னா ஐ நாட் கோயிங் டு ஃபாலோ அப் வித் யூ. நான் இன்னைக்கு வந்துருச்சு நாளைக்கு வந்துடும் செக் டெபாசிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, வி வில் பி ஹேவிங் அ லாட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன், வில் பி ஃபாலோயிங் வித் யூ ரெகுலர்லி. ஸோ இது மாதிரி ஒரு விஷயங்கள் கம்யூனிகேஷன். அதே மாதிரி எம்சி ஆனால் நீங்கள் ஒரு இவன்ட் மேனேஜர் ரெஸ்பெக்ட் பண்ணும்போது, இவெண்ட் கிளம்பும் போது கிளம்பிட்டே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தனா இவன்ட் மேனேஜர் பி ரிலாக்ஸ். ரீசெண்டாக கூட எனக்கு ஒரு இவன்ட் மேனேஜர் எனக்கு சொன்னாங்க, ஐ வுட் லைக் டு சே இஸ் நேம் ஆல்சோ, ஐ டோன்ட் மைண்ட் கிவிங் கிரெடிட் டு இம், தினேஷ் ரெட்டின்னு சொல்லி நான் வேலூர் இவன்ட் பண்ணப்போ சொன்னேன். ரொம்ப ஃபீல் பண்ணார், ஜி நீங்கள் வந்து வீட்டில் கிளம்பிட்டோம்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிட்டீங்க, எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது நான் இருக்கும்போது. பட் இதே இது நாட் ஆல் எம்சிஸ் டூதி, அவங்க வந்து வந்து சேர்றவருக்கு எனக்கு பயமாக தான் இருக்குது, திடீர்னு எம்சி பேக் அவுட் ஆனாலும் என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு, ஒய் டோட் யூ எஜுகேட் எம்சிஸ் ஜினர். அதனால் இந்த விஷயம் நான் எம்சிஸ்க்கும் சொல்கிறேன், அதர் பெர்ஃபார்மன்ஸ்க்கும் சொல்கிறேன். நீங்கள் ஒரு இவெண்ட் கிளம்பும்போது கிளம்பிட்டீங்க, ஒரு இவெண்ட் மேனேஜர் நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டா சிம்பிள் திங், ஜஸ்ட் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு அங்கே 1000 வேலை இருக்கும் அந்த இடத்துல. நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா தே கேன் சி த ரெஸ்ட் ஆஃப் யுவர், தே கேன் பி ஷியூர் எனஃப் தட் யூ ஆர் கோயிங் டு கம் தேர். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் கம்யூனிகேஷன் எதிர்பார்க்குறோம். அண்ட் செகண்ட் திங், டெடிக்கேஷன். நீங்கள் வரீங்க அப்படின்னா இதுக்கு டெடிகேட் பண்ணுங்க. நீங்க வந்து உங்களுக்கு 1000 ப்ரையாரிட்டி கொடுங்க, மேபி காலேஜ் ஸ்டூடெண்ட், ஃபேமிலி ப்ரெஷருக்கு எல்லாமே இருக்கு. பட் ஈவெண்ட்டுக்குன்னு வரும்போது அந்த இவெண்ட்டுக்கான ப்ரையாரிட்டி கொடுங்க. இவெண்ட்டுக்குள்ள வந்ததுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் அப்படின்ற மாதிரி இல்லாம, வி வாண்ட் டு கிவ் டெடிகேஷன் அண்ட் வி வாண்ட் டு பி பேஷனட். வி ஆர் நாட் டேக்கிங் எனி ஹாபி. மை மென்டர் ஆல்வேஸ் யூஸ் டு சே தேர் ஆர் டூ திங்ஸ், ஒன் இஸ் ஃபுல் டைம், பார்ட் டைம் அண்ட் சம் டைம். சம் அந்த சம் டைம் எனக்கு ரொம்ப காலமா எனக்கு அந்த மீனிங் புரியல. நிறைய பேர் வந்து பார்ட் டைம்க்கும் சம் டைம்க்கும் அவங்க டிஃபரன்ஸ் தெரியாம இருக்காங்க. ஏதாவது விஷயம் பார்ட் டைமா பண்றீங்கன்னா ஈவன் அது கூட ஒரு ஸ்பெஷல் டெடிகேஷன் தேவை. அட்லீஸ்ட் வீக்லி 2 hours பண்ணுற, 4 hours பண்ணுற டைம் தான் பார்ட் டைமர். அதுவே சம் டைமர்னா எனக்கு எப்போ தோணுதோ அப்போ அப்போதான் பண்ணுவோம், ஒரு கமிட்மெண்ட்டே இல்லாமல் தான் சம் டைமர். நிறைய பேர் இன்ஃபேக்ட் நான் அப்படி இருந்திருக்கோம் ஒரு காலத்தில், அதனால எனக்கு அப்படி ஒரு வேர்டு எனக்கு மகாராஜா சொல்லி கொடுத்தாரு எனக்கு. அந்த சம் டைமர் எனக்கு தோணும்போது பண்ணுறேன்றவங்க சீரியஸாக எடுத்துலிங், அப்படிப்பட்டவங்க இந்த டீமில் இருக்க முடியாதுன்னா, வி கிவ் ஹையஸ்ட் லெவல் ஆஃப் கமிட்மெண்ட் டு கிளைண்ட். ஐ எம் ஒன் ஆஃப் தி வி ஆர் ஒன் ஆஃப் தி பர்சன்ஸ், ஒன் ஆஃப் தி கம்பெனிஸ் வேர் வி கிவ் ஹையஸ்ட் எண்ட் ஆஃப் கமிட்மெண்ட் கிளைண்ட்டு. வந்து சின்னதில் நான் சண்டெலாம் கூட போடுற சார், இப்படி தான் நடக்கும் சார் அப்படின்னா நான் என்னால் ஆர்டர் பண்ண முடியும்னா, வி கிவ் த குவாலிட்டி. அப்போ என்னோட அந்த குவாலிட்டி எந்த வகையிலுமே குறையக்கூடாதுன்றதுல வந்து ஐ எம் வெரி ஸ்ட்ரிக்ட் அண்ட் சின்சியர் அபவுட் இட், பர்டிகுலர் அபவுட் இட். அதனால நான் ரெக்ரூட் பண்ண, ரெக்ரூட்டிங் போது யூ ஆர் நாட் எம்ப்ளாயி ஃபார் அஸ், வி ஆர் கோயிங் டு பி பிசினஸ் பார்ட்னர், வி ஆர் கோயிங் டு பி கொலாபரேட்டர். அதனால அந்த வகையில் வந்து தீஸ் ஆர் தி பேசிக் திங் வி எக்ஸ்பெக்ட் ஃப்ரம் பீப்புள் வாண்ட் டு கொலாபரேட் வித் அஸ். ஒன் திங் இஸ் தி ப்ராப்பர் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் போது ஐ எம் நாட் எக்ஸ்பெக்டிங் ஹை லெவல் இங்கிலீஷ், அதை நான் சொல்லலை. விஷயத்தை கன்வே பண்ணுங்க, இவெண்ட் வர முடியல வர முடியல, இவெண்ட்டுக்கு வந்துட்டுனா வந்துட்டேன், திஸ் இஸ் வாட் ஹேப்பன் இங்கே, இந்த இஷ்யூ நடந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய இடத்துல நான் மேன் பவர் அனுப்பும்போது இவெண்ட் மேனேஜர் பேமெண்ட் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, ஜி அந்த பேமெண்ட் இல்லை, பேமெண்ட் கொடுக்க அதை டிலே பண்ணும்போது சொல்லுவாங்க, இல்லை அந்த ப்ரொமோட்டர் சரியாக ஒர்க் பண்ணல, எம்சி சரியாக பண்ணல. நான் சொல்லுவேன், ஜி அது அங்கே நடக்கும்போதே சொல்ல வேண்டியதுன்னா இல்லை அப்படின்னு ஏதாவது ரீசன் சொல்லுவாங்க. சேம் வே வேணே ஹைலைட் திஸ் டு தி ப்ரொமோட்டர் ஆர் தி எம்சி, அவங்க என்ன சொல்லுவாங்க, அண்ணா அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம். ஸோ வாட் வி சே அதெல்லாம் அப்பப்போ எங்களுக்கு ஹைலைட் பண்ணும், பிகாஸ் வென் வி ஆர் சென்டிங் யூ ஃபார் சம் இவெண்ட் வி டேக் த ரெஸ்பான்ஸ் தாங்க, உங்களுக்கு ப்ராப்பராக ட்ரீட் பண்ணணும். சேம் ஃபார் தி இவெண்ட் மேனேஜர், சேம் ஃபார் தி இவெண்ட் எம்சி, ஆர் எனி பர்ஃபார்மர். ஸோ விஷயத்தை அப்பப்போ அது வந்து ஒரு போட்டு கொடுக்குற மாதிரி கன்வே பண்ணுற மாதிரி அப்பப்போ குறைய சொல்லாமல், விச் ஆர் திங்ஸ் இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு தெரியும், இனிட் கன்வே. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் வாட் வி எக்ஸ்பெக்ட் சொல்லிட்டு, யாரும் எங்க கூட கொலாபரேட் ஆக முடியாது, மேபி நந்தினி கேன் ஷேர் இஃப் ஷி லீவ் சம்திங் ஐ கேன் கண்டினியூ வித் தட். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எம்சிஸ்
தெரியும் ஏன்னா சென்னை ஈவெண்ட் எம்சிஸ் தான். பட் எங்களுடைய எம்சிஸ் அந்த ஈக்கு வந்து இன்னொரு சைலண்டா ஒரு விஷயம் வந்து இட்ஸ் தேர் ஹிடன் திங் இஸ் தென் என்டர்டெய்னர்ஸ் கூட இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் என்டர்டெய்னர்ஸோ அதாவது எந்த ஒரு பர்ஃபார்மரா இருக்கட்டும் அவங்க யாரெல்லாம் என்டர்டெய்னிங் இண்டஸ்ட்ரியில இந்த ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியில இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே திஸ் இஸ் ஓப்பன் பிளாட்ஃபார்ம். ஸோ நீங்க வந்து இதை கூட கொலாபரேட் பண்ணலாம். ப்ரொவைடட் தமிழ் சொன்ன மாதிரி அந்த குவாலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா வி ஆர் வெரி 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 ஹாப்பி டு டேக் யூ இன். பிகாஸ் நாங்களே வந்து நிறைய பேரோட ஒர்க் பண்ணும் போது கம்யூனிகேஷன் வாஸ் பிக்கெஸ்ட் மிஸ்டேக். இத்தனை டே இன்னைக்கு கூட நிறைய விஷயங்கள் வந்து கம்யூனிகேஷன்ல வந்து ரொம்ப லேக் ஆகுது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க வரீங்களா வரலையா எஸ் ஆர் நோ எதுவா இருந்தாலும் நீங்க அதை வந்து கரெக்டா சொல்லிடலாம். என்ன பண்ணணும் என்ன பண்ண முடியும் என்ன முடியாது அப்படிங்கறத கரெக்டா சொல்லிடலாம். அப்படி சொல்லிட்டீங்கன்னா நமக்கு வந்து அது பிரச்சனையே இருக்காது. எங்கேயுமே வந்து அது ஒரு உங்க மேல ஒரு ஃபால்ஸான ஒரு விஷயம் இல்லை பிளாக் மார்க் எதுவுமே இருக்காது. அண்ட் ஒன் மோர் திங் என்னன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாங்க ஓகே யார் யார் கூட எல்லாம் கொலாபரேட் பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்துல அதுல வந்து நான் சில பேர் சொல்றேன். ஸோ ஆஸ் ஃபர்ஸ்ட் திங் எம்சிஸ் எம்சி ட்ரெயினிஸ் வரலாம். வி ஆர் ரெடி டு ட்ரெயின் எம்சி ட்ரெயினிஸ். அண்ட் செகண்ட் திங் வந்து என்னன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எம்சிஸ் கேன் கொலாபரேட் வித் அஸ். அண்ட் தேர்ட் வந்து ஆல் தி ப்ரொமோட்டர் பாய்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர் கேர்ள்ஸ் ஹூம் சோ எவர் ஆர் இன்ட்ரெஸ்டட். இன்ஃபேக்ட் அது சொல்லணும்னா நான் வந்து வேணா என்னுடைய மாடியூல் ஒன்று இருக்கு. இன்ஃபேக்ட் அதை வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஃபார் ஆல் தி ப்ரொமோட்டர் பாய்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர் கேர்ள்ஸ் நீங்க வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு போறீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் நீங்க வந்து பார்க்கணும் கைட்லைன்ஸ் பி ஃபாலோ டியூரிங் த ஈவெண்ட். அது கூட எங்களோட சென்னை ஈவெண்ட் எம்சிஸ்க்கு வி ஹேவ் த கைட்லைன்ஸ். ஒரு ப்ரொமோட்டர் பாயா போயிருந்தாலும் சரி ஒரு ப்ரொமோட்டர் கேர்ளா போனாலும் சரி ஒரு வெல்கம் கேர்ளா போனாலும் சரி ஒரு ஹோஸ்டஸா போனாலும் சரி இல்லை ஒரு ஜூஸ் கேர்ளா கூட நீங்க போகலாம். பட் அது நீங்க சென்னை ஈவெண்ட் எம்சிஸ்லேருந்து போறீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு கைட்லைன்ஸ் இருக்கு. நீங்க வந்து ப்ராப்பரா இப்படி நீங்க இருக்கணும் இப்படி நீங்க ட்ரெஸ் நீங்க ட்ரெஸ்ஸிங் கூட உங்களுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் கொடுக்கும். ஆனா நீங்க எப்படி ஒர்க் பண்றீங்கிறது தான் அடுத்தது அந்த எண்ட் ஆஃப் த டே நீங்க கம்ப்ளீட்டா உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கும் போது அதுதான் சொல்லி காமிப்பாங்க. நீங்க ட்ரெஸ் பண்றதுங்கிறது ரொம்ப பக்காவா ட்ரெஸ் பண்ணிட்டு ஒழுங்கா வேலை செய்யலன்னா அப்ப வந்து அங்க எதுவுமே எடுபடாது. உங்களுடைய அழகான ட்ரெஸ்ஸிங் கூட எடுபடாது. ரைட். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒர்க்ல ஒர்க் நேச்சர்ல நீங்க என்ன பண்ணணும் அண்ட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நாங்க கைட்லைன்ஸ் கூட பிடிச்சிருக்கோம். If you want, we can share that you know, article. நாங்கள் வந்து அது கூட நாங்கள் வெப்சைட்டில் ஷேர் பண்ணிட்டு உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம் அந்த ஆர்டிகல்ஸ். ஸோ எப்படி நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோட்டராக ஆரம்பிக்கணும் ஈவெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஒரு ப்ரொமோட்டராக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யூ கேன் ஃபாலோ ஆல் தோஸ் திங்ஸ். பிகாஸ் நான் உங்களுக்கு டெய்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு ஈவெண்ட்ஸ்னால் என்னன்னே தெரியாது என்ன பண்ணணும் நான் வந்து என்ன பண்ணலாம் பேசிக்காக அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்வேன் நீங்கள் வந்து ப்ரொமோட்டராக ஆரம்பிங்க. ஸோ ப்ரொமோட்டராக ஆரம்பிக்கணும்னா அந்த ப்ரொமோட்டர்னால எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக கூட நான் தமிழ் வந்து நிறைய ஆர்டிகல்ஸும் எழுதியிருக்காரு வீடியோஸ் கூட போட்டிருக்காரு. ஓகே அந்த வீடியோஸ் ஆர்டிகல்ஸ் எல்லாம் படிச்சுட்டு அப்புறம் கூட எங்களுக்கு வரும்போது நாங்கள் ஈவெண்ட்டுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி அந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டுக்கான வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி அதில் வந்து ஒரு குவார்டினேட்டர் இருப்பாங்க எங்களோட சைட்ல சென்னை இவெண்ட்டன்சிஸ்லேருந்து ஒரு குவார்டினேட்டர் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த கேர்ள்ஸையோ பாய்ஸையோ குவார்டினேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த குவார்டினேட்டர் என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் கைட்லைன்ஸ் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் வந்து எவ்வளோ பேர் இண்டஸ்ட்ரியில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. பட் நாங்கள் எங்ககிட்டேருந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் நாங்கள் போகிறாங்கன்னா தே ஷுட் பி வெரி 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 ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறது நாங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போம். நான் வந்து எல்லா கேமராவும் பார்த்து பேசுறதுனால இப்படி இப்படி திரும்பி திரும்பி பேசுறேன் ப்ளீஸ் டு நாட் மைண்ட். ஓகே அண்ட் ஸோ இந்த விஷயம் வந்து எப்படின்னா நாங்கள் இது வந்து நாங்கள் ரொம்ப முன்னாடிலேருந்தே வி ஸ்டார்டட் ஒர்க்கிங் ஆன் ஆல் திஸ் திங்ஸ் பிகாஸ் வி போத் ஆர் ஃப்ரம் கார்பரேட் பேக்ரவுண்ட். ஸோ கார்பரேட் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து டிசிப்ளின் அண்ட் எத்திக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கார்பரேட் பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனால வி ஆர் லைக் தட் அண்ட் வி வாண்டட் பீப்புள் டு பி அசோசியேட்டட் வித் அஸ் ஆல்சோ டு ஃபாலோ த சேம் திங். ஓகே இங்கே கூட அசோசியேட் ஆறீங்கன்னா நீங்களும் அந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட விருப்பம். அண்ட் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா என்ன எனக்கு கிடைக்கும் என்ன எனக்கு என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உண்மையாக நான் சொல்றேன் உங்களுக்கு வெளியில போகும்போது அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கும். அண்ட் ட்ரஸ்ட் மீ யூ கேன் ஹாவ் லாட் மெனி பீப்புள் ஹூ ஆர் ஃபாலோயிங் யூ ஹூ ஸ்டார்ட்ஸ் ஃபாலோயிங் யூ. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு எத்திக் ஒரு டிசிப்ளின் அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம மேலேயே நமக்கு வந்து ஒரு அபிப்பிராயம் ஒரு நல்ல ஒரு பிடிப்பு வரும். ஓகேயா நம்மளோட கான்ஃபிடன்ஸ் வந்து இன்னும் நல்லா ரேஸ் ஆகும். அண்ட் மற்றவங்க நம்மளை பார்க்கும்போது வா என்ன ப்ரொஃபஷனலாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க அண்ட் நம்மகிட்டே சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் நான் வந்து நிறைய கால்ஸ் வந்து கிளைண்ட் கால்ஸ் எடுத்திருக்கேன் சேல்ஸ் கால்ஸ் எடுத்திருக்கேன். அப்படி இருக்கும்போது பீப்புள் யூஸ் டு சே நீங்கள் ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க நீங்க கேட்குற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அனாவசியமாக நீங்கள் எந்த விஷயமும் கேட்க வேண்டாம். ஸோ நீங்கள் என்ன தேவை ஈவெண்ட்டுக்கு என்ன தேவை ஈவெண்ட்டுக்கு தேவையான விஷயங்கள்
ஈவெண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவை. இன்ஃபேக்ட் சென்னை இவெண்ட் எம்சிஸ் ஒரு செக்லிஸ்ட், என்கொயரி செக்லிஸ்ட்லாம் கூட நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். எங்கள் வெப்சைட்லையும் சரி, எங்களுடைய ஃபேஸ்புக்லையும் சரி, நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து இவெண்ட் இண்டஸ்ட்ரிக்காக ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். பிகாஸ் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை இவெண்ட் இண்டஸ்ட்ரியில். ஸோ வி வாண்டட் தெம் டு பி எஜுகேட்டட். ஏன்னா அவங்க வந்து எப்படியா போறாங்க போட்டும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறதே கிடையாது. எல்லாருமே ஒரே லெவல் ஆஃப் நாலேஜ்ல இருந்துட்டாங்கன்னா நம்ம ஈவெண்ட்ஸ் வந்து நடக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும், சுலபமா முடியும். ஏன்னா நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா பேமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, பேமெண்ட் வந்து டிலே ஆகுது, நிறைய பேர் பேமெண்ட் கொடுக்கறதில்ல, ஏமாத்துறாங்க, அப்படி இப்படி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஸோ அப்ப பேமெண்ட்ல ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு ஈவெண்ட்டுக்கு முன்னாடி போகும்போது ஒரு மெயில் வாங்கிக்கோங்க, இல்ல வாட்ஸ்அப்ல வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கோங்க. மெயில் வில் பி மோர் ப்ரொஃபஷனல் பிகாஸ் நீங்க வந்து ஒரு கார்பரேட் கிளைண்ட்ல ஹேண்டில் பண்றீங்கன்னா இட்ஸ் பெட்டர் டு கெட் அ மெயில். இல்ல ஒரு நார்மல் வந்து ஒரு ஈவெண்ட் மேனேஜர் கிட்ட தான் நீங்க பேசுறீங்க அப்படின்னா ஒரு வாட்ஸ்அப்ல உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கலாம். ஸோ தட் பேமெண்ட் வந்து இந்த தேதிக்குள்ள வந்துடும், எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி. கால் மட்டும் பேசுறீங்கன்னா கால் ரெக்கார்ட் பண்ணலாம், பட் தட் இஸ் நாட் அப் டு த எத்திக்ஸ். நீங்க அவங்க கிட்ட சொல்லிட்டு கூட நீங்க கால் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், பட் தென் கால் அவங்களுக்கு தெரியாம ரெக்கார்ட் பண்றது மீன்ஸ் அது வந்து நாங்க என்கரேஜ் பண்ண மாட்டோம். பட் இன்கேஸ் உங்களால ரொம்ப அவங்க பிரச்சனை பண்றாங்க, திருப்பி திருப்பி வந்து ஃபால்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, நான் இன்னைக்கு கொடுக்குறேன் நாளை கொடுக்குறேன் நாளை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க, அது வாட்ஸ்அப்ல ரிப்ளை பண்ண மாட்டேறாங்க அப்படின்னா யூ கேன் டேக் த கால் அண்ட் ஆஸ்க் தம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நான் வந்து இந்த கால் ரெக்கார்டிங் போட்டு நீங்க சொல்லுங்க, ஒரு நாள் டேட் சொல்லுங்க, நான் அந்த டேட்ல வந்து நான் வாங்கிக்கிறேன். இல்லைன்னா நீங்க அதுக்கு அது மேல நீங்க எக்ஸீட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கறத டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு மாதிரி அவங்க கிட்ட ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சொல்லிருந்தோம். பிகாஸ் அட் த எண்ட் ஆஃப் த டே எல்லாருமே ஒர்க் பண்றது மணிக்காக தான், கரெக்ட். ஸோ அந்த மணி வந்து நீங்க எப்படி வந்து நீங்க அதை அவங்க கிட்ட சொல்றீங்க, எப்படி அதை வாங்குறீங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதை நீங்க ப்ரொஃபஷனலா ஹேண்டில் பண்ணலாம். பிகாஸ் நிறைய பேர் வந்து குரூப்ல எடுத்து வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் குரூப்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ஃபேஸ்புக்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. பட் அதுக்கு பின்னாடி அவங்க என்னென்னலாம் அவங்க ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க, என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் அவங்க ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்களை வந்து ஃபாலோ கூட பண்ணியிருக்க மாட்டாங்க ஒழுங்காக. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி நம்ம பேமெண்ட் கொடுக்கலாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? பிகாஸ் அவங்க அந்த மாதிரி ஒரு யாராக இருக்கட்டும், கிளைண்டாக இருக்கலாம் இல்லை ஈவெண்ட் மேனேஜராக இருக்கலாம், ப்ராப்ளி அவங்க வந்து அந்த மாதிரி எத்திக்ஸ் ஃபாலோ பண்ணுறது இல்லை, அதனால வந்து அவங்க ரெகுலராக அந்த பேமெண்ட் அவங்களுக்கு அந்த இஷ்யூ வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி ஒரு பர்சன் கிட்ட நீங்கள் வந்து ஒரு ஈவெண்ட் நீங்கள் எடுக்கிறீங்கிற பட்சத்தில் யூ கேன் ஆல்வேஸ் கெட் அ கன்ஃபர்மேஷன் ஐதர் த்ரூ மெயில் ஆர் ஐதர் த்ரூ வாட்ஸ்அப் ஆர் ஐதர் த்ரூ கால். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் கூட நாங்கள் வந்து எங்களோட ட்ரெயினிஸாக இருக்கட்டும், எங்களோட ப்ரொமோட்டர் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே நாங்கள் ட்ரெயின் பண்ணுற ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் எங்கள் ப்ரொமோட்டர் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு அது பிரச்சனையே கிடையாது, அவங்க முடிச்ச உடனே பேமெண்ட் வந்துடும். தட்ஸ் ஹவ் வி டு, வி பே ஃப்ரம் ஆர் பாக்கெட், ஆர் கம்பெனிஸ் இது ஓகே ட்ரெஷரி. ஸோ அப்படி இருக்கும் போது நாங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து அந்த பிரச்சனை எங்ககிட்ட இருக்காது, பட் அது எங்களுக்கு யார்கிட்ட இருக்கணும், எங்களோட கிளைண்ட்ஸ் கிட்ட இருக்கும் அந்த பிரச்சனை. ஸோ அப்படி இருக்கும்போது வி ட்ரை டு ஹேண்டில் தம் இன் அ வெரி ப்ரொஃபஷனல் மேனர். ஓகே, ஸோ யா, நான் இப்போ வந்து எம்சிஸ் கூட கொலாபரேஷன் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் கூட கொலாபரேஷன் பத்தி நான் சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் தமிழ் யூனியன். ஸோ நான் அதை டாபிக் நோட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, ஆஸ் நந்தினி சார், வி ஆர் ஃப்ரம் கார்பரேட் பேக்ரவுண்டா, கார்பரேட் அண்ட் சைக்காலஜி ஹெச்ஆர் இந்த மூணு பேக்ரவுண்ட்ல இருந்துமே ரெண்டு பேருமே வரும். அதனால வி டூ லாட் ஆஃப் டாக்குமெண்டேஷன். எங்கிட்ட கிளைண்ட் வந்தாலும் சரி, ஈவெண்ட் மேனேஜர் வந்தாலும் சரி, ப்ரொமோட்டர்ஸ் வந்தாலும் சரி, வி ஆல்சோ டூ லாட் ஆஃப் டாக்குமெண்டேஷன். நந்தினி சொன்ன மாதிரி வி சென்ட் எ செக்லிஸ்ட். சில பேருக்கு அது வந்து ரொம்ப இரிட்டேஷனாக கூட இருக்கு, நீங்க ரொம்ப காம்ப்ளிகேட் பண்றீங்க. நிறைய ஈவெண்ட் மேனேஜர் கேட்டுருக்காங்க, மெயில் அனுப்பிச்சு மெயில கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னா இல்லை நீங்க ரொம்ப காம்ப்ளிகேட் பண்றீங்க தமிழ் சொல்லுவாங்க. நான் சொன்னா இட்ஸ் நாட் காம்ப்ளிகேஷன், ஏன்னா நான் கூட ஒரு மெயில் அக்னாலஜ் பண்ணாம பயப்படுறாங்க இல்ல அனுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஜஸ்ட் எனக்கு ப்ரொஃபைல போயிட்டு இருக்கா லைஃப். சோ என்னன்னா, அந்த நான் கூட ஒரு மெயில் கூட அவங்க அக்னாலஜ் பண்ண மாட்டேன்னாங்க அப்படின்னா டெஃபினெட்லி ரிஸ்க் இருக்கலாம். பல நேரம் நம்ம என்ன நினைப்போம், ஐயோ இந்த ஆர்டர் கைவிட்டு போயிட்டு போதும், நம்ம தப்பா நினைச்சிட்டா நம்ம அக்னாலஜ்மெண்ட் கேட்டதுக்காக நம்ம சரி சரி பரவாயில்ல காம்ப்ரமைஸ் பண்ணி ஒர்க் பண்ணுவோம். பட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா அது நம்ம பேமெண்ட்லயோ இல்லைன்னா எங்கேயாவது ஒரு ப்ராப்ளம் எடுத்துருவோம். ஸோ இந்த டிசிப்ளின், அதுக்காக நம்ம எல்லாருமே இந்த 100% டிசிப்ளின் எதிர்பார்க்க முடியாது. பல நேரத்தில் நானே வந்து சில நேரத்தில் பேமெண்ட் ஒன் ஆர் டூ டேஸ் நைட்டு போட்டுருன்னு சொல்லுவோம், அடுத்த நாள் பண்ணுவேன். சின்ன சின்ன தப்புகள் நடக்கலாம், பட் அது ரிப்பீட்டாக நடக்குது அப்படின்னு சொல்லும்போது வந்து வி ஷுடன் என்கரேஜ். அந்த வகையில் டாக்குமெண்டேஷன் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு தடவை நீங்க ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க, டாக்குமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு லாஸ்ட் டூ டேஸ் நன்றி பண்ண ஒரு விஷயம், ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து ரெண்டு ப்ரொமோட்டர் கேர்ள்ஸ் அனுப்புறாங்க. ஸோ ஒரு கைட்லைன் கிரியேட் பண்ணாங்க, அவங்களுக்கு மெசேஜ் போட்டுட்டாங்க, இப்படிதான் நீங்க இருக்கணும், இந்த டைம் ரிப்போர்ட் பண்ண, எப்போ மெசேஜ் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்ஸ் அது முடிச்சாச்சு, இந்த மெசேஜ் நாங்கள் காப்பி பண்ணி எங்களோட டிரைவ்ல கூகுள் டிரைவ்ல வச்சிருக்கோம். இது என்ன பண்ணுவோம்னா, நெக்ஸ்ட் டைம் நாங்கள் யாரையாவது ப்ரொமோட்டர் எம்சி அனுப்பும் போது இதே கைட்லைன் காப்பி பண்ணி போட்டோம். அப்போ எங்களோட டைம் சேவ் ஆகும், அவங்களுக்கு கிளியரா நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுக்க போறோம். பல நேரத்தில் நம்ம ஃபோனில் பேசும்போது யார் எந்த இடத்துல இருப்பாங்க, எந்த மென்டாலிட்டியில் கேட்குறாங்கன்னு சொல்ல முடியாது. பட் நம்ம ஒரு மெசேஜ் அனுப்பும்போது அவங்களோட கன்வீனியன்ட் டைம் தான் அவங்களால படிக்க முடியும். ஸோ இதுக்காக தான் டாக்குமெண்டேஷன் ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி ஒரு லாங் ரன்ல நீங்கள் போகணும் அப்படின்போது வந்து டாக்குமெண்டேஷன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ நாளைக்கு நானே இல்லை, நான் ஒரு பிரேக் எடுக்கிற ஒரு ஒன் மந்த் நான் ஒர்க் பண்ண போதில் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா, என்ன ஒர்க் நடக்குது, என்ன நடந்திருக்கு, அது எப்படி ப்ரொசீட் பண்ணணும்னு நந்தினி தெரியும். நாங்கள் ரெண்டு பேர் பிஸியாக ஒரு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் இவெண்ட்டு போயிருக்கோம், அவுட் ஸ்டேஷன் இவெண்ட் போயிருப்பாங்கன்னா என்னோட டீம் மெம்பர் சுமனா வந்து எங்களோட டாக்குமெண்டேஷன் வச்சு பார்த்துப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு லாங் ரன்க்கு நீங்கள் வந்து ஒரு கார்பரேட் மாதிரி ஒரு பெரிய லெவலுக்கு உங்களோட பிஸ்னஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா டாக்குமெண்டேஷன் இஸ் வெரி மச் நீடட்.
அது இந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஆரம்பிச்சுட்டு வரணும். தட்ஸ் ஃபர்ஸ்ட் திங். செகண்ட், யார் யார் கூட எங்க கூட கொலாபரேஷன் யாரெல்லாம் பண்ணலாம் நன்றி சொல்றாங்க. பேசிக்கா நான் திரும்ப ஃபாஸ்டா படிக்கணும் அப்படின்னா, இஃப் ஆர் டெக்கரேட்டர் யூ கேன் கொலாபரேட் வித் அஸ், இஃப் ஆர் இவன் மேனேஜர் யூ கேன் கொலாபரேட் வித் அஸ், எம்சிஸ் எனி பெர்ஃபார்மர் லைக் பெர்ஃபார்மர்ஸ் லைக் மெஜிஷியன், ஜக்லர்ஸ், டாட்டூ ஆர்டிஸ்ட், ஸ்டால் ஆர்டிஸ்ட் லைக் டாட்டூ ஆர்டிஸ்ட். ஸோ நீங்க எந்த வகையா இருந்தாலும் சரி இவன்ட் இண்டஸ்ட்ரி யூ கேன் கொலாபரேட் வித் அஸ். அண்ட் நான் லாஸ்ட் வீடியோ நான் சொன்ன மாதிரி தான், வி ஆர் நாட் இவன் மேனேஜர்ஸ் ஆஸ் ஆஃப் நவ். சென்னை இவன்ட் எம்சிஸ் நாட் அன் இவன் மேனேஜ்மெண்ட் கம்பெனி. எஸ்பெஷலி நான் எல்லா இவன் மேனேஜர்ஸ்க்கு சொல்லிக்கிறேன், நாங்கள் இன்னும் அந்தளவுக்கு வளரல அவ்வளோ சீக்கிரம் இவன்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு. But as the demand is there, we do that. Engaloda main focus MC management and performance management, the artist management da adula focus panrena, that is our USP. Naanga vandu last 5 years idula oori irukku, idula nariya research pannumbodhu engalukku therinja topic la nariya vishayangal pannanum appdi asa padrom. But at the same time vera engaluk online presence nalla irukkadhanaala clients neengale idha pannunga solumbodhu we are forced to do that. Yes, we get good money, we get good contacts appdinumbodhu we don't want to leave it. Adhanaala vandu adha vidama naanga pandrom thavara mathapadi our main focus is MC management and artist management. So, other related ah yaar yaar irukku no daralama collaborate panna varalam, we can train you on that. Ena or edathukku na anupuren na sonna mari client kitta na demand certain things appdinum bodhu enoda training na anupuren appdina enala confident ah indha event epdi pogum solla ah open ah client kitta solla na yaarukume vandu false commitment kudukka maten, false recommendation kudukka maten, but I give them my honest opinion. Or MC profile naalu per anupuren na avanga pathi client opinion ketanga illa event manager opinion ketta honest ah solluven sir enakku ivanga pathi na kelvi pattad idu அவங்க கூட நான் ஒர்க் பண்ணது இது, இது நான் ஒர்க் பண்ணதே கிடையாது அவங்க கூட, இவங்க நான் ட்ரெயின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி என்ன ஆனஸ்டான விஷயமோ அது ஆனஸ்டா நான் சொல்லிடுவேன். அதை தாண்டி சில நேரத்தில் ஈவென்ட் மேனேஜர் கேட்பாங்க, ஓகே இந்த நாலு பேர் நீங்க யார் எடுப்பீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா ஓப்பனா நான் அதையும் சொல்லுவேன். அது சொல்லக்கூடிய ஆள் ரெக்கமெண்டேஷனா கொடுக்க மாட்டேன், பட் எனக்கு அப்படி கொண்ட ஒரு சிச்சுவேஷன் யார் எடுக்கணும். ஸோ அந்த வகையில் நான் யாருக்கு ப்ரையாரிட்டி ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பேன், என்னோட ட்ரெயினிங்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. அண்ட் செகண்ட், என் கூட கொலாபரேஷன் இருக்கு எம்சிஸ். ஏன்னா இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் இருந்தால் நான் இருக்க வாட்ஸ்அப் குரூப்பை மட்டும் பார்த்தாலே மோர் தன் ஒரு 200-300 ஈவென்ட் ப்ரொஃபஷனல்ஸ் எனக்கு கான்டாக்ட்ல இருக்காங்க. எவ்ரிடே 1 or 2 பீப்பிள் வந்து எனக்கும் நடந்திருக்கும், ஃபேஸ்புக்லேயே இல்லை வாட்ஸ்அப்பே மெசேஜ் வந்துருக்கும், ஏதாவது ஈவெண்ட் இருக்கா சொல்லுங்க. எல்லாருக்கும் நாங்கள் ஞாபகம் வச்சுட்டு ஈவெண்ட் சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்தளவுக்கு ஈவெண்ட் எங்கே கிடையாது, என்னோட ஆன்லைன் பிரசன்ஸ் மூலமாக மந்த்லி வி ஆர் கெட்டிங் அரௌண்ட் 30-40 ஈவெண்ட்ஸ், அவுட் ஆஃப் விச் 20-25 வீ போத் ஆர் டூயிங், ரெஸ்ட் ஆஃப் திங்ஸ் ஆர் கிவிங் இட் டு அதர்ஸ். இது நான் இன்னும் கொஞ்சம் ஸ்கேல் பண்ணிட்டு இருக்கேன், ஐம் டூயிங் ரிசர்ச் இன் திஸ் மந்த், அது இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக ஸ்கேல் அப் ஆகும். பட் ஸ்கேல் அப் ஆகும்போது என்ன பண்ண முடியும்னா, எல்லாருக்குமே வந்து நான் வந்து ஈவெண்ட் கொடுக்க முடியாது. தட் இஸ் தி ப்ராக்டிகல் திங் யூ நீட் டு அண்டர்ஸ்டாண்ட். நான் வந்து எல்லாருக்கும் வந்து எல்லா வீட்டு பையனோ எல்லாருக்கும் நான் மாமனோ மச்சானோ இல்லை எல்லாரோட பெட்டோ நான் கிடையாது. தட் திங் பீப்பிள் ஹேவ் டு அண்டர்ஸ்டாண்ட். ஏன்னா என்கிட்ட சீனியர் எம்சிஸ் நேரத்தில் வந்து கேட்பாங்க ஈவெண்ட் தான் சொல்லும்போது ஸ்ட்ரைட்டாக நான் கேட்க முடியும், நான் உங்களுக்கு ஈவெண்ட் சொல்லணும் நீங்க எனக்கு என்ன பண்ணிக்கன்னு கேட்க முடியும். பட் அப்படி கேட்கக்கூடிய ஆள் நான் கிடையாது. ஐ டாக் தேம் இன் எ பொலைட் வே, சிம்பிள் முடிஞ்சாவன்னு சொல்லுவேன், ஓகே நான் உங்களுக்கு ஈவெண்ட் தான் சொல்றேன்னு சொல்லுவேன், இல்லைனா ப்ளீஸ் லேர்ன் மார்க்கெட்டிங். வென் யூ லேர்ன் மார்க்கெட்டிங் நீங்க ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஈவெண்ட்டை கிராப் பண்ண முடியும். இதுதான் நான் எல்லாருமே சொல்லி கொடுத்துருக்க தாரகம். மார்க்கெட்டிங் நான் சொல்லி கொடுத்தது எல்லாருக்குமே யாருக்குமே பேசிக் மார்க்கெட்டிங் டிப்ஸ் என்னோட பிளாக்ஸ்ல எழுதிருக்கா, அதை நீங்க படிக்கலாம். ப்ராப்பரா கத்துக்கணும் அப்படின்னா நீங்க அட்டே கத்துக்கணும். ஸோ திஸ் இஸ் அ பேசிக் திங். வென் சம்வன் ஹவ் டு கொலாபரேட் வித் மீ, பிளீஸ் டோன்ட் ஆஸ்க் ஈவென்ட் டைரக்ட்லி. மேபி நான் அது ரெக்வஸ்ட் ஆகி சொல்றேன், பட் வி கேன் ஒர்க் ஆன் கொலாபரேஷன். அந்த கான்செப்ட் தான் என்னன்னு சொல்லிட்டு மேபி பிஃபோர் தி எண்ட் ஆஃப் திஸ் வீடியோ வாட் வே வி கேன் கொலாபரேட். கண்டிப்பா நான் ஈவென்ட் இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்குமே நான் ஹெல்ப் பண்ண முடியாது வித் ரெஸ்பெக்ட் டு ஈவெண்ட்ஸ். பட் நான் எந்த வகையில் ஹெல்ப் பண்ண முடியும், ஐ கேன் ஷேர் ஆர்டிகல்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லைவ் வீடியோ போயிட்டு இருக்கு, லாஸ்ட் 30-2 மினிட்ஸ் போது மேபி இன்னும் 10 மினிட்ஸ் போகலாம். இதில் நான் எவ்வளோ ஃப்ரீ டிப்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி காம்படிஷனை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் வந்து என்னோட நிறைய பேர் பார்த்துட்டு கூட இருக்காங்க, லாட் ஆஃப் யூன் மேனேஜர்ஸ், அவ்வளோ ஃப்ரீ டிப்ஸ் கொடுக்குறோம். இது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு போது கண்டிப்பாக நீங்கள் இன்னைக்கு என்ன இருக்கீங்களோ நாளைக்கு ஒரு எக்ஸ்ட்ரா லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வகையில் வந்து ஐ உட் பி ஏபிள் டு ஹெல்ப் தௌசண்ட்ஸ் அண்ட் லேக்ஸ் ஆஃப் பீப்புள். பட் டேரக்டா இவெண்ட் அப்படின்னு கேட்கும்போது வந்து ஐ உடன் பி ஏபிள் டு டூ தட். அதுக்கு வேற வித சில டெக்னிக்ஸ் வச்சுருக்கோம், அது என்னன்றதை டிஸ்கஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஒன் திங், ஐ ஹவ் எ பேட் எக்ஸ்பீரியன்ஸ் வித் லாட் ஆஃப் இவெண்ட் மேனேஜர்ஸ், ஐ அட்மிட் ஆனஸ்ட்லி. நிறைய பேருக்கு என்கிட்ட இருக்கலாம் பேட் எக்ஸ்பீரியன்ஸ், எஸ்பெஷலி இன் டர்ம்ஸ் ஆஃப் பேமெண்ட், இதெல்லாம் இருக்கலாம். நான் அடிக்கடி நன்றிட்டு சொல்கிற விஷயம் அதுதான், தப்பு பண்ணாத மனுஷன் கிடையாது, எல்லாருமே ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணுவாங்க. அதுக்காக வந்து ஒரு தடவை ஒரு இடத்துல தப்பு நடந்துச்சு ஒருத்தருக்கிட்ட பேட் எக்ஸ்பீரியன்ஸாக திரும்ப நான் ஒர்க் பண்ண மாட்டேன்னு கிடவே கிடையாது. எஸ்பெஷலி மோஸ்ட் ஆஃப் தி இவன்ட் மேனேஜர்ஸ் மேபி நோய் யார் எடுத்தாலும் பேட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இஃப் யூ ஹேவ் எனி இவன்ட் யூ கேன் அப்ரோச் மீ ஒன்ஸ் அகேன், நாட் அட் ஆல் ஏ ப்ராப்ளம். நானும் அது மாதிரி நிறைய பேர் அப்ரோச் பண்ணியிருக்கேன் பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும், அதுக்காக வந்து டெஸ்பரேட்டாக எனக்கு இவங்க வேணுன்றது கிடையாது. Once or twice, it's human tendency to make some mistake. அது தெரிஞ்சு பண்ணலாம் தெரியாமல் பண்ணலாம், பீப்புள் சேஞ்ச். நீங்கள் மாதம் ஆகாக நாள் ஆகாக எவ்ரி ஒன் சேஞ்சஸ், ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்கும். அந்த வகையில் வந்து ஐம் ரெடி டு ஒர்க் வித் த இவன்ட் மேனேஜர்ஸ், உங்கள் கூட நான் கிளாஸில் பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனாலும் ஐம் ரெடி டு ஒர்க். பட் திரும்ப திரும்ப அதே பேட்டர்ன் ரிப்பீட் ஆகுதுன்னா டெஃபினெட் ஐ வில் நாட் ஒர்க். அதுக்கப்புறம் ஒன்ஸ் வி ஸ்டாப் ஒர்க்கிங் முடிவு பண்ணால் டெஃபினெட்டாக அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அப்படி ஒரு மனசு கஷ்டத்தில் ஒர்க் பண்ணுங்க. சேம் வே இஃப் சம்வன் ஹஸ் பேட் எக்ஸ்பீரியன்ஸ் வித் மீ இன் த பாஸ்ட், அகைன் இஃப் யூ வாண்ட் டு ட்ரை வித் மீ யூ கேன் ட்ரை வித் மீ. மேபி நான் பாஸ்ட்ல தப்பு பண்ணிக்கலாம், இல்லை அந்த நேரத்தில் உங்களுக்கும் எனக்கு ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்துருக்கலாம். இது எனக்காக மட்டும் சொல்ல, ஃபார் எவ்ரி ஒன், எவ்ரி ஒன் இந்த இண்டஸ்ட்ரி. ஏன்னா 90% ஆஃப் பீப்பிள் வில் சி, எல்லாருமே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான இம்ப்ரெஷன் நடக்கும், நிறைய சண்டைகள் நடக்கும், ஒருத்தர் ஆட்டிடியூட் கம்மி, இதெல்லாம் நடக்கும். அதை தாண்டி ஒர்க் நல்லா நடக்குதா ஃபர்ஸ்ட்,
அவங்க சிச்சுவேஷன் எப்படி இருந்தாலும் சொல்லி. ஸோ அந்த வகையில் ஐம் புட்டிங் இட் அஸ் அ ரெக்வஸ்ட் ஹியர், ஐம் ரெடி டு ஒர்க் வித் எனி ஆஃப் த ஈவென்ட் மேனேஜர்ஸ் ஐ ஒர்க் இன் த பாஸ்ட், வெதர் இட்ஸ் அ குட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர் பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், சேம் வே யூ கேன் ஆல்சோ கால் மீ. திரும்ப திரும்ப நடந்ததுனா தென் வி கேன் டேக் அ டிசிஷன். திஸ் ஒன் திங் ஐ வாண்டட் டு சே ஹியர். அண்ட் செகண்ட் திங், நான் ஃப்ரெஷர்ஸ் நிறைய பேர் ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தேன். நான் வந்து ரொம்ப பெரிய ஆளாம் கிடையாது ஈவெண்ட் இண்டஸ்ட்ரியில் மற்றவங்க ட்ரெயின் பண்ணுறது, பட் சம்மாரி என்னோட பிளட்ல வந்து இந்த ட்ரைனிங் இருந்தது ஊர் இருக்குது. சின்ன வயசு நான் டீச்சர் ஆகணும் ஆசைப்பட்டேன், வளர வளர லெக்சராக ஆகணும் ஆசைப்பட்டேன், அப்புறம் ட்ரைனிங் ரொம்ப ட்ரெயினர். இந்த ஈவெண்ட் எம்சிங் வந்ததுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை ஆல்வேஸ் மை ஹாபிட் வரேன், அதுதான் என்னோட மெட்டாட்டு கற்றுக்கிட்ட விஷயம், கான்ட்ரிபியூட் டு சொசைட்டி. நீ கற்றுக்கிட்ட விஷயத்தை கான்ட்ரிபியூட் பண்ணு, அது இங்கே தான் ரிட்டர்ன் வரணும் கிடையாது, எங்கே இருந்தாலும் நமக்கு வரும். ஸோ ஐ ஆல்வேஸ் ஸ்டார்ட் டீச்சிங் பீப்புள். இதனால பல பேர் எனக்கு எனிமி ஆக ஆரம்பிச்சாங்க. ஃபேஸ்புக்ல எவ்வளவு பேர் இன்பாக்ஸ் வந்து திட்ட ஆரம்பிச்சாங்க, நீ யார் மற்றவங்க சொல்லி கொடுக்கறதுக்கு, நீ ஏன் போறவங்களாம் எம்சி ஆகிற அப்படின்னு சொல்லிட்டு. இது யாருக்கு இந்த பயம் வரும்னா, அவங்களோட ஸ்கில் மேல கான்பிடன்ஸ் இல்லாதவங்க அந்த பயம் வரும். மார்க்கெட் என்ன கேட்டீங்கன்னா ரொம்ப பெருசு, அந்த கடல்ல மீன் பிடிக்க எனக்கு ஒருத்தர் அடிக்கடி அவர் மீன் கூட நான் சொல்லணும், ராமமூர்த்தின்னு ஒரு ஃப்ரெண்டு, எனக்கு எம்எஸ்சி சைக்காலஜியோட ஃப்ரெண்ட். அவர் எனக்கு சொன்ன ஒரு சூப்பரான தாரக மந்திரம், பிசினஸ்ன்றது கடல் மாதிரி, கடல்ல இருக்க எல்லாருக்குமே மீன் இருக்கு. நீ வந்து ஒரு தூண்டில் வச்சிருந்தா உங்களுக்கு ஒரு மீன் கிடைக்க போகுது, நீ ஒரு துடுப்பு போட்டியில் ஒரு குட்டி போட்டு பட கட்டையில் போறேன்னா உங்களுக்கு கொஞ்சம் மீன் கிடைக்கும், அது வலை வைக்கிறதுனா நிறைய கிடைக்கும். ஸோ லான்ச் ஒரு பெரிய ஷிப்ல போனேன்னா நிறைய கிடைக்கும். ஸோ பிஸ்னஸ் இஸ் லைக் எ சி, எல்லாருமே அங்கே மீன் கேரண்டிட். நீ எந்த லெவலில் போற, ஸோ அந்த வகையில் நீங்கள் காம்படிஷனுக்கு பயப்படாம உங்களோட ஸ்கில்ல எந்த லெவலில் நீங்கள் வந்து தூண்டில் வச்சு பிடிக்க போறீங்களா, ஷிப் வாங்கி பண்ண போறீங்களா, உங்களோட ஸ்கில்ல வந்து நீங்கள் வளர்த்துக்கோங்க. அப்போ காம்படிஷன் பயப்படவே தேவையில்லை. சென்னையில் ஒரு நாளைக்கு 100 ஈவெண்ட் நடக்குது அப்படின்னா ஒரு 50 ஈவெண்ட் மேனேஜர் தான் இருக்குன்னா கண்டிப்பாக ஒருத்தருக்கும் ரெண்டு கிடைக்க போகுது. We need to improve our skills. So, that's what I'm saying. That's why you're covered in competition. But still, everyone has a good rap work. That's why I'm doing this strategy. When MCs are trained, I created a group in Chennai Event Emcees. I created a brand name. I created a task. First of all, I associated with someone. I gave immediate MC training. But then I realized that everyone is serious. If you have any articles, maybe at the end of this video, I can share all those things. இப்போ போக போக அவங்களோட அந்த சீரியஸ் லெஸ் இல்லைன்னும் போது என்னோட டைமா வேஸ்ட் ஆச்சு, அவங்களோட டைமா வேஸ்ட் ஆகி போச்சு அப்படின்னு போது நான் என்ன முடிவு பண்ணலாம், ஓகே இனிமேல் யார் அசோசியேட் ஆனாலும் அவங்க சில விஷயங்களை ஒர்க் பண்ணி தான் ஃபீல்டுக்குள்ள வந்து அவங்களோட சீரியஸ்னஸ் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல நிறைய டாஸ்க் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சு, பேக் எண்ட் டாஸ்க் பண்ண ஆரம்பிச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், நாங்கள் ரெண்டு பேர் அடுத்த லெவலுக்கு வளர்ந்துட்டு இருக்கோம். என்னன்னா கிளைண்ட் புது ப்ராஜெக்ட் ஐடென்டிஃபை பண்ணி எடுத்துட்டு வந்து எங்களோட டீம் மெம்பர்ஸ் கொடுக்கணும், அதுதான் எங்களோட அடுத்த டாக்கெட். கடவுள் புண்ணியத்துல என்னோட மென்டார் புண்ணியத்துல மாசம் எங்களுக்கு வந்து ஈவெண்ட் கம்மியானதே கிடையாது. எவ்ரி மந்த் வி ஆர் லோடட் வித் ஈவெண்ட்ஸ். எங்களோட டார்கெட் 15 ஈவெண்ட்ஸ் மந்த், அதுதான். பட் எவ்ரி மந்த் வி ஆர் அபோவ் தி டார்கெட். இந்த வீக் ஃபுல்லாக நாங்கள் ஈவெண்ட் பண்ணாத மாதிரி இருக்கும், பட் ஸ்டில் சம் ஈவெண்ட்ஸ் ஆர் ஹேப்பனிங் ஃபார் அஸ் அட் பேக் எண்ட். நாங்கள் ஃப்ரண்ட் எண்டில் வர ஈவெண்ட் நெக்ஸ்ட் வீக்கில் நாங்கள் பண்ணுவோம். ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா மந்த்லி நாங்கள் வச்ச டார்கெட் வி ஆர் அச்சீவிங் இட். எங்களுக்கு மந்த்லி 30 டேஸ் ஈவெண்ட் வேண்டே வேணாம், தட் இஸ் அவர் டார்கெட். 15 டேஸ் ஈவெண்ட்ஸ், 15 டேஸ் எங்களுக்கு வந்து வி நீட் டு டு தி பேக் எண்ட் வர்க், வி நீட் டு டு தி ரிசர்ச், வி நீட் டு ட்ரெயின் அதர்ஸ் அண்ட் வி நீட் டு அப்டேட் அவர் செல்ஸ். எக்ஸாக்ட்லி, எங்களை நாங்கள் ட்ரெயின் பண்ணிக்கணும். அதனால வி ஹேவ் த பேலன்ஸ் லைஃப். அதனால சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ல பிஸியா லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா போட்டு நிறைய பேக் டு பேக் வந்து இந்த வீக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வி ஆர் ஒர்க்கிங் ஆன் தி பேக் எண்ட். ஸோ இது மாதிரி நடக்கும். அப்படியே என்னும்போது வி ஹவ் லாட் ஆஃப் ஒர்க். நாங்கள் வந்து கிளைண்ட் அக்வயர் பண்ணும்போது சின்ன சின்ன பேக் எண்ட் ஒர்க் பண்ண வேண்டியதுக்கு எங்களுக்கு ட்ரைனிஸ் தேவைப்படுறாங்க. வி கிவ் சச் டாஸ்க் டு ட்ரைனிஸ் வந்து அவங்க அதை பண்ண அவங்க கற்றுப்பாங்க. திஸ் இஸ் வே ஐ லேர்ன் ஃப்ரம் மை மென்டர். எஸ்பெஷலி எனி ட்ரைனிஸ் இதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கியமான சொல்ல வேண்டிய விஷயம், எங்ககிட்ட ட்ரைனிங் வரீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற பேசிக் டாஸ்க் என்னன்னா, ஃபர்ஸ்ட் எங்கள் கூட ஈவெண்ட்டுக்கு வர சொல்றேன்னா உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோ எடுத்து சொல்லுங்க, எங்களோட மொபைல் கொடுத்துரு. இதை பல பேர் ரொம்ப ரொம்ப தப்பா எடுத்துறாங்க, உங்களுக்கு போட்டோ வீடியோ எடுக்கிறது ஆள் இல்ல போடுங்க, ஆனால் நம்ம கூப்பிடுறாங்கன்னு நினைச்சிட்டு. பட் என்னன்னா, ஆல்வேஸ் வி இன்சிஸ்ட் தட் எனி எம்சிஸ் நீங்க நாளைக்கு எம்சி ஆகுறீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் பில்ட் ஆனால் போட்டோஸ் வீடியோஸ் வேணும். நான் உங்களை எப்படி ட்ரெயின் பண்றேன்னா, ஒரு ஈவெண்ட்ல வரும்போது என்னென்ன ஆங்கிள் போட்டோ எடுக்கணும், என்னென்ன விஷயத்தான் கேப்சர் பண்ணணும், என்னென்ன சேலஞ்சஸ்லாம் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். நாளைக்கு இல்ல நீங்க ஒரு நிறைய எம்சிஸ் என்னோட ட்ரெயின் எம்சிஸ் பல பேர் கொடுத்த கம்ப்ளைண்ட், எங்க உங்களோட போட்டோ வீடியோ கேட்டா, ஆனா இல்லைன்னா நான் போன யாருமே எங்க எடுக்கிறதுக்கு இல்லைனா நான் மட்டும் தானே இருந்தேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படி ஈவெண்ட் போகும்போது என்கிட்ட சொன்னா இவ்வளவு வேல்யூ ஐடியா என்ன பண்ணணும் எனக்கு தெரியும், ஐ மீன் இண்டஸ்ட்ரி ஃபார் லாஸ்ட் 5 இயர்ஸ் டாக்டர் மாராஜாஸ் ட்ரைனிங் என்னெல்லாம் அதில் டாக்டிக்ஸ் பண்ண முடியும். ஐ வுட் ஹவ் கிவன் யூ சம் டிப்ஸ், பட் நான் இது சொல்றதுக்காக யாராவது டக்கு டக்கு வந்து என்ன டிப்ஸ் கேட்காதீங்க. யூ ஷுட் பி டிசர்வ்ட் இன் ஹவ் டு கெட் தி ஆன்சர் ஃப்ரம் மீ. அந்த வகையில் லைக் எஸ்டர்டே நான் இந்த வீடியோ பேசணும்னு அந்த மூணு விஷயம் ஞாபகம் இல்லைன்னா, நானும் என்ன மென்டர் நந்தினியும் சரி, நாங்கள் மூணு விஷயமா பீப்புள் பிரிக்கிறோம். ஒன்று, வி கிவ் ரிசோர்ஸ் ஃபார் ஃப்ரீ, இப்போ பேசுகிற மாதிரி ஃப்ரீயாக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணும். செகண்ட், அகெயின் வி கிவ் இட் ஃபார் ஃப்ரீ பட் வென் ஆஸ்க், நீங்கள் கேட்டீங்கன்னா கொடுக்கும். தேர்ட், யூ பே இன் லேர்ன், அதில் வந்து லாட் ஆஃப் திங்ஸ் 80% ஆஃப் கண்டென்ட் ஆர் அப்சல்யூட்லி ஃப்ரீ, வி கிவ் இட். உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ கேட்குறீங்களோ கொடுக்குறோம். ஒரு 10% கண்ட நீங்கள் கேட்டால் கிடைக்கும், மிச்சம் 10% யூ பே எடுக்கலாம். அந்த வகையில் ஃபோட்டோ எடுக்கும்போது யூ கெட் டு நோ ஆல் தி நியூ ஆன்சர்ஸ். நாளைக்கு நீங்கள் தனியாக போகும்போது எப்படிலாம் பண்ண முடியும், உங்களுக்கு அந்த ஒரு ஸ்கில் வந்திருக்கும், உங்களுக்கு எப்படி ஃபோட்டோஸ் வீடியோஸ் இம்பார்ட்டன்ட் தெரியும், இதுக்காக தான் நாங்கள் எடுக்க வைக்கிறது. பட் இதுவே நிறைய ட்ரைனிஸ் தப்பாக போச்சுக்கிறாங்க. மோஸ்ட் ஆஃப் தி ஈவெண்ட்ஸ் எங்கள் கூட ட்ரைனிங் வரலாம் சரி, யார் வரலாம் சரி, நானும் நந்தினி தனியாக போனாலும் சரி, எங்களோட ஈவெண்ட்டோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் வரும். எங்களோட எந்த ஈவெண்ட்மே ஃபோட்டோ வீடியோ எல்லாம் நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க. ஸோ எங்களுக்கு அந்த ட்ரெயினியோட தயவு இருந்து தான் நாங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் வென் தே கம், ஆனஸ்ட்லி அட்மிட், எனக்கு ஒரு டென்ஷன் கம்மி.
அவங்களை வச்சு எடுக்க போறோம். பட் அவங்க இல்லைனாலும் ஐ கேன் ஸ்டில் மேனேஜ் டு டூ தட். நாங்க ரெண்டு பேர் மாத்தி எடுப்போம், இது மாதிரி மொபைல ஃப்ரெண்ட்ல வச்சிருப்போம். சில கிளைண்ட்ஸ் கிட்ட வந்து வி ஹேவ் வெரி குட் ராப்போ வித் தி கிளைண்ட், வி கேன் ஈஸிலி மிங்கிள் வித் கிளைண்ட், அங்க யாராவது ஃப்ரெண்ட் புடிச்சு போறோம். சோ எனி வேஸ் இட்ஸ் கோயிங் டு ஹேப்பன். பட் ட்ரெயினிங் வரும்போது வி ட்ரெயின் யூ இன் சச் எ வே தட் நாளைக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும். தட் இஸ் தி ஃபர்ஸ்ட் திங். செகண்ட், வி கிவ் எ லாட் ஆஃப் பேக் எண்ட் டாஸ்க் லைக் ஃபேஸ்புக்ல வந்து ஷெட்யூலிங் பண்றது எப்படி, ஃபேஸ்புக்ல போஸ்ட் பண்றது எப்படி, ஒரு போட்டோ கொலாஜ் பண்றது எப்படி இருக்கு, வீடியோ எடிட் பண்றது என்னன்னு சொல்லி இதெல்லாம் நான் கொடுக்கும்போது என்னோட திஸ் இஸ் ஆர் லேர்ன் ஃப்ரம் டாக்டர் மகாராஜா. அவரோட வீடியோஸ் நான் எடிட் பண்ணும்போது ஐ யூஸ் அ சாஃப்ட்வேர் கால்ட் கேம்டேஷியா. நான் வந்து ஐ நாட் எ டெக்னிக்கல் கை, ஐ டோன்ட் நோ எனிதிங் அபவுட் வெப்சைட், ஐ டோன்ட் நோ எனிதிங் அபவுட் எடிட்டிங். இது எல்லாருமே டாக்டர் ஈஸ் அ டாக்டர். நிறைய பேர் கேட்பாங்க ஒரு டாக்டருக்கு எதுக்கு டெக்னாலஜி இருவாங்க. இன்னைக்கு வந்து என்ன நந்தினி இத்தனை பேர் உருவாக்கியிருக்காரு, அவர் வந்து எல்லாமே வீட்டில் உட்காந்து ஆர்டர் எடுக்க முடியுதுன்னா எல்லாமே இஸ் பிகாஸ் ஆஃப் தி ஆன்லைன் டெக்னாலஜி. இதை கத்துக்கிட்டு பண்ணாரு, ஒரு ஸ்மார்டஸ்ட் வேல பண்ணிட்டு இருக்காரு. இந்த எஃபி லைவ்ல நாங்கள் உட்காந்து டெய்லி பண்றதுலாம் எவ்வளவு பேரால பண்ண முடியும் தெரியல. இந்த விஷயம் எனக்கு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி சொல்லி கொடுத்த விஷயம். ஸோ ஐ டோன்ட் ஹவ் எனி கேமரா ஃபியர். கேமரா முன்னாடி இருக்கிறது ஐ ஸ்பீக் ஃப்ரம் மை ஹார்ட். இதுவே நீங்க புதுசா ஒருத்தங்க லைவ் போறாங்க அப்படின்னா மொபைல் பார்த்தோன்னே வந்து ஐயோ நாலு பேர் நம்ம பாக்குறாங்க ஒரு பயம். ஸோ திஸ் இஸ் அ வீ ட்ரெயின் எனக்கு சப்கான்சியஸா அந்த பயத்தை எல்லாம் போக்க வச்சாரு. ஸோ அவருக்கு நான் வந்து அவருக்கு ஒரு குருகுல கல்வி மாதிரி தான் நான் கத்துக்கிட்டது. அவருக்கு அந்த ஒர்க் அட் தி சேம் டைம் எனி ஒர்க் ஹீ கிவ்ஸ் மீ அந்த ஒர்க் எனக்கு லைஃப்ல யூஸ் ஆகுமா தெரிஞ்சு தான் கொடுப்பாரு. அவருக்காக ஒரு செல்ஃபிஷ்னஸா கொடுக்க மாட்டார். சேம் திங் ஐ டூ ஃபார் மை ட்ரெயினிங்ஸ். நந்தினிட்ட நான் அதுதான் சொல்லுவேன், நம்ம ஒரு ஒர்க் நம்ம ட்ரெயினிங் கொடுக்குறோம்னா நாளைக்கு அவங்களோட பிசினஸ் தே ஷுட் பி ஏபிள் டு யூஸ் இட். அது மாதிரி டாஸ்க் தான் கொடுக்கணும். இல்ல இப்பட்டால எங்க பர்சனல் டாஸ்க் கொடுக்கணும், நம்ம சொல்லியே சொல்லணும் இது எனக்கு நீ ஃபேவரா பண்ற அப்படின்னு ஆனஸ்டா சொல்லி நான் அவங்களுக்கு வந்து நம்ம ஏமாத்திட்டாங்க ஃபீல் இருக்க கூடாது. 99% ஆஃப் டாஸ்க் வி கிவ் யூ அது உங்களோட பிசினஸ்ல இன்டெகிரேட் பண்ண முடியும். வீடியோ எடிட்டிங்கா இருக்கட்டும், போட்டோ கொலாஜா இருக்கட்டும், போட்டோஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், ஃபேஸ்புக் ஷெட்யூலிங். நான் என்கிட்ட பேசும்போது நிறைய விஷயம் சொல்லும் பசங்க இவ்வளவு விஷயங்கள் இருக்குதான் தெரியும். எல்லாமே ஒரே நாள் நான் பேசி முடிக்க முடியாது. அப்ப என்ன பண்ணும், தே நீட் டு அசோசியேட் வித் மீ, தே நீட் டு கீப் கமிங் வித் மீ ஃபார் தி ஈவென்ட்ஸ். கூட உட்காந்துட்டு இருக்கும் நிறைய விஷயம் முந்தானத்து நான் டாக்டர் மகாராஜா வீட்டில் உட்காந்து லைவ் பண்ணிட்டு இருக்கும்போது கேஷுவலா ஒரு விஷயம் சொன்னாரு, லைவ் பண்ணும்போது இங்கே ஷேர் பண்ண சொன்னார். ரெண்டாவது எப்படி டவுன்லோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் விஷயம் சொல்லி கொடுத்தாரு. அந்த கற்றுட்டு அந்த ஃபைவ் செகண்ட் விஷயம் நேற்று என்னால் ஒரு யூடியூப் சேனல் புதுசாக கிரியேட் பண்ண முடிஞ்சு டக்குன்னு என்னோட வீடியோஸ் அப்லோட் பண்ண. அது மாதிரி வென் யூ அசோசியேட் வித் பீப்பிள் லைக் தட் உங்களுக்கு ஒரு ஃப்ளோவில் வந்து நிறைய விஷயம் கிடைக்கும். பட் நம்மகிட்ட வந்து கேட்குற எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு இவெண்ட் இருந்தால் சொல்லுங்கள் ட்ரைனிங்லாம் வேண்டாம், ஆல்ரெடி மேன் எஸ்டாப்ளிஷ் நான் சிக்ஸ் இயர்ஸ் இருக்க எயிட் இயர்ஸ் ஆகணும். என்னோட ஒரே கொஸ்டின், நீ எயிட் இயர்ஸாக இவெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, நான் வந்து ஃபைவ் இயர்ஸாக தான் இருக்கேன், நந்தினி டூ இயர்ஸாக தான் இருக்கணும், தென் ஒயர் ஆஸ்டிங் இவெண்ட்ஸ் டூ. நான் உங்களை ஹர்ட் பண்ணதுக்காக சொல்லுவேன். பட் யூ ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் ரியாலிட்டி. அப்போ எனக்கு அந்த மார்க்கெட் கம்மியாக இருக்கு, அதுக்காக நான் யாருக்கும் இவெண்ட்டை கேட்டதே இல்லைன்றது கிடையாது. ஆனஸ்டாக சொல்லணும் கேட்டது கிடையாது, உண்மை தான். பட் ஐ டெல் பீப்பிள் வென் ஐ கிவ் பிஸ்னஸ் கார்டு ஐ டெல் நெம் ஐ மேன் இவெண்ட் ஆங்கர், நம்ம எங்கேயாவது ஒர்க் பண்ண முடிஞ்சா ஒர்க் பண்ணலாம். அது மாதிரி ஒரு கெத்தோடு நான் பேசுகிறேன் தவிர ஏதாவது இவெண்ட் தான் சொல்லுங்க இவெண்ட் தான் சொல்லுங்க இன்னைக்கு வரைக்கும் நான் யார்கிட்டையுமே டச் வுட் ஐம் ஃபார்ச்சுனேட் என்ன இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல எங்கேயுமே நான் போயிட்டு வந்து இவெண்ட் தான் சொல்லுங்க எனக்கு ட்ரையா இருக்குன்னு கேட்டது கிடையாது. த வே ஐ காட் ட்ரெயின் இவெண்ட் இருக்கா வி குட் இவெண்ட் இவெண்ட் இல்லையா வி ஒர்க் ஆன் த பேக் அண்ட் வி ஹவ் லாட் ஆஃப் ஒர்க் டு டூ. தட்ஸ் வாட் ஐ ஆல்வேஸ் டெல் பீப்பிள். இவெண்ட் இல்லைனா ஒருத்தங்க இப்போ இவெண்ட் கேட்கும்போது அந்த இவெண்ட் எப்படி அக்வயர் பண்ணுறது உட்காந்து ஒர்க் பண்ணுற ஸ்ட்ராட்டஜி கற்றுக்கணும். தட்ஸ் வாட் வி கீப் டூயிங். எனக்கு ஒன் மந்த் ஃபுல்லாக இவெண்ட் இல்லைனா கூட கவலைப்பட மாட்டேன். அந்த ஒன் மந்த் ஃபுல்லாக நான் பண்ணுற ரிசர்ச் ஒர்க் அண்ட் மை அப்டேஷன் ஒர்க்ஸ் அடுத்த ஒரு ஒன் இயர்க்கு என்ன பிஸியாக வச்சிருக்கோம், இல்லை என்னோட ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணலாம். 7000 வாங்குறது 10000 ஆக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும். தட்ஸ் அவுட் வி காட் ஐ காட் டு லேர்ன் ஃப்ரம் டாக்டர் மாறாஜ். ஸோ இது மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இஃப் யூ வாண்ட் டு ஜாயின் அவர் டீம் ஆர் நவ் லைக் டு கன்க்ளூட் ஒன் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், நான் அந்த ஃப்ரெஷர்ஸை ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சேன். ஃப்ரெஷர்ஸ்க்காக தான் நான் இவ்வளோ விஷயங்கள் சொன்னது. இதை நான் பேசும்போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளுக்கு என் மேலே நடுவில் ஒரு கோவம் வந்து, நான் ஸ்டார்டிங் எப்படி இவன் மேனேஜர் ஃபேஸ்புக்கை திட்டினாங்களோ எம்சிஸ் எங்கே டேரக்டாக சொல்லுது. பட் ஐ நோ தட் தே ஹேவ் தி கிரஜ், இவன் யார் எல்லாருமே வந்து எம்சி ஆக்கிறேன் அப்போ நமக்கு என்ன மார்க்கெட் சொல்லிட்டு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, ஐ ஸ்டார்டட் பிரிங்கிங் கான்செப்ட் கால் அஸ் கொலாபரேஷன் வித் அதர் எம்சிஸ். ஸோ திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் வேர் அதர் எம்சிஸ் வெதர் யூ ஆர் அ ஃபீமேல் வெதர் யூ ஆர் அ மேல் யூ ஆர் அன் இவன் மேனேஜர் எங்க கூட எப்படி கொலாபரேட் ஆகலாம் மியூச்சுவல் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, யூ கிவ் மீ ஈவெண்ட் ஐ கிவ் ஈவெண்ட், சிம்பிள் கான்செப்ட். அந்த வகையில் என்ன பண்ண போறோம்னா, எங்களுக்கு வர ஈவெண்ட்ஸ் ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி டு பி ஃபார் மை செல்ஃப் அண்ட் ஃபார் நந்தினி. எனக்கு எனக்கு ஒரு இவெண்ட் என்கொயரி வரும்னா ஃபஸ்ட் நாங்கள் ரெண்டு பேருக்கு தான் பார்ப்போம், தட்ஸ் தி ப்ராக்டிக்கல் ரியாலிட்டி. செகண்ட், எங்களால் அந்த இவெண்ட் பண்ண முடியல அப்படின்னா இமீடியட்லி இட் கோஸ் டு மை ட்ரெயினிஸ். ஆனால் டு பி ஆனஸ்ட் ஆஸ் ஆஃப் நவ் என்னோட டீம்ல வந்து ஹை பட்ஜெட் இவெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரெயினிஸ் கிடையாது. இப்போ நந்தினி வந்து அவனுக்கு ஆவரேஜ் நந்தினி சார்ஜஸ் 10,000 ஃபார் அன் இவெண்ட், ஐ சார்ஜ் 10,000 ஃபார் அன் இவெண்ட். எனக்கு வர என்கொயரிஸ் 4,000 5,000 வரும். தேர் வாஸ் எ பீரியட் நான் வர என்கொயரி அப்படியே நான் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவேன், இல்லை நான் 10,000 தான் பண்ணுவேன் இதை பண்ண மாட்டேன். பட் ஆஃப்டர் நந்தினி ஜான்ஸ் வாஸ் வெரி சீரியஸ், இல்லை நம்மளால எடுக்க முடியலாம் வில் கிவ் இட் அவர் ட்ரெயினிஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஐ ஸ்டார்ட் ஒர்க்கிங் ஆன் ஆல் தி லோ பட்ஜெட் இவெண்ட்ஸ். லோ பட்ஜெட் இவெண்ட் என்கொயரி வந்தாலும் ஐ டோன்ட் லீவ் எனி இவெண்ட். ஒன்ஸ் அகேன் என்கொயரி ஐ டெல் த கிளைண்ட் ஸ்டார்டிங் ஃப்ரம் 3,000 அப் டு 20,000 ஐ கேன் கிவ் யூ எம்சி. அப்போ அந்த வகையில் வரும்போது ஒரு 3,000 4,000 சொன்னால் ஐ கேன் மேக் யூஸ் ஆஃப் மை ட்ரெயினிங். பட் சம்மர் 6,000 7,000 8,000 பட்ஜெட்ல வரும்போது ஐ டோன்ட் ஹவ் ட்ரெயினி வித் மீ, தென் ஐ போஸ்ட் டு கோ ஃபார் அவுட் சைடர். அந்த அவுட் சைடர் ஐ ஹவ் மை ஓன் இவெண்ட் ஒர்க் ஷாப் குரூப், அங்கே நான் போஸ்ட் பண்ணனா எனக்கு எம்சி கிடைச்சிருவாங்க. பட் எனக்கு அப்படி ஒரு அவுட் சைடர் கிட்ட டேரக்டா கொடுக்கறது விட ஐ வாண்ட் டு கிவ் இட் டு சம்மன் ஹூ இஸ் க்ளோஸ் டு மை ஹார்ட், ஹூ இஸ் க்ளோஸ் டு அஸ், ஹூ இஸ் அசோசியேட்டட் வித் அஸ். அப்ப அதுக்காக ஐ அம் கோயிங் டு பிரிங் இன் வாட்ஸ்அப் குரூப் கால்ட் அஸ் சிஇ கோலாபரேட்டர்ஸ், சென்னை கோலாபரேட்டர்ஸ், வேர்
நமக்குள்ள மினிமம் 20,000 ருபீஸ் டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்னா யூ எலிஜிபிள் டு கம் தேர். ஸோ விச் மீன்ஸ் மேபி இந்த இடத்துல வந்து பை டிஃபால்ட் லைக் வைல்ட் காலேஜ் ரிமாட் தேர் ஆர் ஃபியூ பீப்புள் ஹூ மை கேன் சே மை மென்டார் மை ட்ரெயினர் மோனிஷா. மோனிஷா வில் ஆல்வேஸ் பீன் எனி ஆஃப் மை குரூப்ஸ், ஷீ இஸ் ஆல்வேஸ் க்ளோஸ் டு மீ. அதான் என்னோட கெரியர் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ மோனிஷாவை தாண்டி என்னோட இந்த குரூப்பில் வேறு யாரும் வரணும் அப்படின்னா அட்லீஸ்ட் வி ஷுட் ஹவ் டன் பிஸ்னஸ். நீங்கள் எனக்கு ஒரு 20 எங்களுக்கு எனக்கோ இல்லை நந்திரிக்கோ இல்லை சென்னை விட்ட பிஸ்கோ அட்லீஸ்ட் ஒரு 20,000 ருபீஸ்க்கான பிஸ்னஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா யூ வில் பி ஆட் டு தட் குரூப். ஸோ என்ன நடக்கும், நாளைக்கு எனக்கு வர ஈவெண்ட் என்னாலே நந்தினால எடுக்க முடியல, இட்ஸ் ஹை பட்ஜெட் ஈவெண்ட், இமீடியட்லி திஸ் மெசேஜ் வில் கோ டு த க்ளோஸ் குரூப் வேர் அங்கே நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் பேர் தான் இருக்க போறீங்க. அட் திஸ் மொமெண்ட் வென் வி ஸ்டார்ட் மினிமம் மேக்ஸிமம் 5 to 10 பீப்பிள் தான் இருக்க போறீங்க. ஸோ வித்இன் யூ அங்கே வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் க்ளோஸ்ட் ஆகும். அந்த குரூப்ல யாருமே இல்ல பிஸியா இருக்கீங்களா தான் தென் இட் கோஸ் டு ஈவென்ட் ஒர்க் ஷாப். இதாக ஈவென்ட் ஒர்க் ஷாப் இந்த குரூப் வந்து நான் இக்னோர் பண்றேன் கிடையாது. தட் வாஸ் அ குரூப் ஐ ஸ்டார்டட் 2 years பேக் அண்டர் தி கைடன்ஸ் ஆஃப் மை மென்டர். அது நீ நல்லா வளர்ந்துருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னோட குழந்தை அது இந்த நல்லா வளர்ந்துருக்கு எல்லாருமே பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்குள்ள டிஜேஸ் இருக்காங்க, சில ஈவென்ட் மேனேஜர், சில குரூப்லாம் ஈவென்ட் மேனேஜர்ஸே சேர்க்க மாட்டாங்க, பட் என்னோட குரூப்ல சில பேர் நான் சேர்த்திருக்கேன். ஐ நோ ஹவு தே ஒர்க், அதனால வந்து சில பேர் சேர்த்திருக்கேன். டிஜேஸ் இருக்காங்க, பெர்ஃபார்மன்ஸ் இருக்காங்க, எவ்வளவு பேர் அதுல வந்து சொல்றாங்க நான் இதுல இவ்வளவு ரிட்டர்ன் எடுத்து அவ்வளவு ரிட்டர்ன் எடுத்துன்னு சொல்றாங்க, கேட்கறது சந்தோஷமா இருக்கு. So that group is on its own, but still I keep monitoring the group. அங்கே எதுவும் தப்பு நடந்துடாமல் எதுவும் நடந்துடாமல் கரெக்டாக மானிட்டர் பண்ணுறேன். பட் மை ப்ரிஃபரன்ஸ் உட் பி ஆல்வேஸ் லைக் நவ் சென்னை இவெண்ட் எம்சிஸ் பிராண்ட், இட்ஸ் அ கம்பெனி. ஸோ கம்பெனியோட ஐ வில் நெவர் சே கம்பெனி எம்ப்ளாயிஸ் சொல்ல மாட்டேன், கம்பெனியோட கொலாபரேட்டர்ஸ் அது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் தான் ஹையஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அப்போ தான் நம்மளால கான்ஃபிடண்டாக வந்து கிளைண்ட் கமிட் பண்ண முடியும். அந்த வகையில் திஸ் இஸ் ஹவ் வி ஆர் கோயிங் டு ஃபங்க்ஷன். சென்னை இவெண்ட் எம்சிஸ் ட்ரெயினிஸ்க்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும், அண்ட் தென் ஃபார் தி கொலாபரேட்டர்ஸ். ஸோ தோஸ் அதர் எம்சிஸ் ஆர் இவெண்ட் மேனேஜர்ஸ் ஹூ ஆர் வாட்சிங் திஸ் வீடியோ, த ஈஸியஸ்ட் வே டு கொலாபரேட் வித் அஸ் இஸ் கிவ் அஸ் பிஸ்னஸ். அகைன் நான் சொல்லாமல் நான் யாருக்கும் போய் பிஸ்னஸ் கேட்டது கிடையாது, பட் டு பி த கொலாபரேஷன் கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் கொடுத்தா வி ஆர் கோயிங் டு கெட் மியூச்சுவல் பெனிஃபிட். ஸோ தட்ஸ் ஹவ் யூ கேன் கொலாபரேட் வித் அஸ். இல்லை வேறு ஏதாவது வழி இருக்குது அப்படின்னா யூ கேன் ஆல்வேஸ் சஜஸ்ட், வி ஆர் ஆல்வேஸ் ஓப்பன் ஃபார் சஜஷன். தமிழ் இந்த வகையில் நம்ம ஒர்க் பண்ணலாம். வி ஆல்வேஸ் ஒர்க் வித் கமர்ஷியல். என்ன அப்படின்னா 10% கமர்ஷியல் ரெஃபரல் கமிஷன் சொல்லிட்டு நீங்கள் எனக்கு இவெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்கள் மூலமாக எனக்கு அந்த இவெண்ட் வந்துச்சுன்னா ஐ பே 10% வெதர் யூ ஆஸ்க் ஆர் நாட் ஐ ஆஸ்க் யுவர் பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் இட். சேம் வென் ஐ பாஸ் சம் லீட் டு யூ, I don't involve in anything. I just give the contact number and pass on the lead. I expect that 10% referral fee. அங்க நம்ம இன்வால்வ் ஆயிருக்கோ நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா then it goes as manpower commission which is 20 to 30%. Ideally 10% is the referral fee. When I give a lead, you can pay me 10%. When you give me a lead, I pay you 10%. அதை தாண்டி collaboration வரும்போது definitely when we have worked on more projects, we can collaborate there. This is the basic thing how we can collaborate. And if I have left out something, Nandri will cover. And then finally, I will give you one of the first. Okay. Thank you, Thamizh. So, if you think now, there was some comments which I would like to address. Okay. So the comments were from Prince Sabari. Prince Sabari, நீங்க இதை பார்த்திருந்தீங்கன்னா இந்த கமெண்ட்ஸ் வந்து இந்த ரெக்வெஸ்ட் வந்து சாரி இந்த மெசேஜ் உங்களுக்கான இன்ஃபர்மேஷனா இருக்கும்னு நினைக்கிறேன். See, he has asked, like you both have special skills to motivate the trainees. Thank you so much. So your instructions about payment should be discussed with examples. Okay. So payments பத்தி டிஸ்கஸ் பண்ணனும்னா தட்ஸ் we can take that in a different live, I would say, because அது வந்து ஒரு பெரிய chapter னே சொல்லலாம். Maybe I would like to interrupt. என்ன எக்ஸாக்ட்டா கேக்குறது இல்ல, maybe friends நீங்க அதை அந்த question திரும்ப போடுங்க. As Nandini said, we will discuss definitely. We are always transparent with payment. Okay. In fact, நீங்க இந்த கேட்டு பேங்க நான் என்னோட commission percentage கூட சொல்லிட்டேன் நானுங்க. என்ன we expect சொல்லிட்டேன். Maybe if I haven't answered you, வேற ஏதாவது क्वेश्चंस இருந்தா ப்ளீஸ் ஷேர் இட் தி डेफिनेटली நெக்ஸ்ட் வீடியோல நம்ம ஷேர். எஸ், அவர் வந்து என்ன கேக்குறாருன்னா பேமெண்ட்ஸ் வந்து எனக்கு தெரியல, எனக்கு புரியல, அதனால தான் நான் உங்ககிட்ட கேக்குறேன். எக்ஸாம்பிள்ஸ்ஓடனா நீங்க என்ன மாதிரி டிஸ்கஸ் பண்ணனும், என்ன மாதிரி எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கற சொன்னீங்க, we can take it offline as well. ஆர் உங்களுக்கு வேணும்னா we can take it in another live, okay, some other day. And guideline or standard operating procedures for events should differ according to the environment. That's perfect. ஏன்னா நாங்களே பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் SOPs வந்து நாங்களே ரெடி பண்ணிருக்கோம். சோ உங்க பேட்டரி ஓகே. சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா எங்க கிட்ட கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 டாக்குமெண்ட்ஸ் கூட இருக்குன்னு நாங்க சொல்லுவோம். சோ அப்படி இருக்கும் போது அந்த ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸும் ஒவ்வொரு கார்பரேட் ஈவெண்ட்டுக்கும் ஒவ்வொரு கார்பரேட் கேதரிங்க்கோ ஒரு பர்த்டேக்கா இருக்கட்டும் இல்லை ஒவ்வொரு கேதரிங் என்னென்ன ஈவெண்ட் வருதோ அது எல்லாத்துக்குமே நாங்க ஒவ்வொரு டாக்குமெண்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். அண்ட் அதோட கைட்லைன்ஸும் பாத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஒரு விஷயம் தான். பட் இது எக்ஸ்க்ளூசிவாக நாங்கள் யாருக்கு ஷேர் பண்ணுவோம்னா இட் வில் பி ஷேர் டு சென்னை ஈவெண்ட் எம்சிஸ் கொலாபரேட்டர்ஸ் சாரி ட்ரெயினிஸ் அண்ட் அந்த ட்ரெயினிஸ் வந்து எப்படி அவங்க வந்து எங்க கூட இருக்காங்க அண்ட் எந்த லெவலுக்கு ட்ராவல் பண்ணுறாங்க அவங்களுக்கு வந்து அந்தந்த லெவலுக்கு நாங்கள் வந்து கரெக்டான மாடியூல்ஸில் அண்ட் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து சென்ட் பண்ணுவோம். பிகாஸ் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இட்ஸ் நாட் ஜஸ்ட் வி ஹவ் நாட் ப்ரிப்பேர்ட் இன் ஓவர் நைட். இதெல்லாம் வந்து இவ்வளோ 5 years ரிசர்ச் அண்ட் 5 years ஒரு தேடல் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து அந்தந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நாங்கள் போட்டிருக்கோம்.
So in the documents பத்தி நீங்க கேட்டிருந்தீங்க, கைட்லைன்ஸ் பத்தி கேட்டிருந்தீங்க, ஐ அம் வெரி வெரி ஹாப்பி பிகாஸ் ஈவென்ட் இண்டஸ்ட்ரியில இருக்க பீப்புள் கூட நிறைய பேர் வந்து கைட்லைன் இருக்கா, கைட்லைன்ஸ் இருக்கா, இல்ல இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் எஸ்ஓபிஸ் இருக்கா அப்படின்றது கூட தெரியாது. பட் வி ஆர் ஃப்ரம் அ கார்பரேட் பேக்ரவுண்ட், அகைன் ஐ அம் ரிபீட்டிங், சோ அந்த ஒரு விஷயத்தினாலதான் நாங்க வந்து இந்த எஸ்ஓபிஸ் வந்து அங்க ரெடி பண்ணிருக்கோம். சோ தேர் ஆர் லாட் மெனி எஸ்ஓபிஸ் ஈவன் இன்னைக்கு கூட நாங்க நிறைய ரெடி பண்ணோம். சோ அப்படி இருக்கும் போது ஒவ்வொரு ஈவெண்ட்க்கும் அது டிஃபர் ஆகும், ஒவ்வொரு என்வாயர்மெண்ட்க்கும் டிஃபர் ஆகும். And அந்த ஒரு விஷயத்த வந்து நாங்க ட்ரைனீஸ்க்கு வந்து நாங்க டீச் பண்ணிட்டு இருக்கோம். And we are very happy that you asked that question. We can also take that offline. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க அதை கேட்கலாம். Thank you so much. And is there any other comments? Golden word about business. Yeah, correct. Thank you so much. So Thamir, that's a credit for you. He says like golden words about business with fish and sea. Great. That's true. Thank you. And thanks to Mr. Ramamurthy who has given me that example. Yes. ஸோ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கொலாபரேட்டர்ஸ்னா உங்களுக்கு வந்து நாங்கள் நிறைய பேருக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் கொலாபரேஷனுக்கு நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம், நீங்கள் கொலாபரேட் பண்ணிக்கலாம் கூட அப்படின்னு. எனக்கு வந்து ஈவென்ட் பி வெரி ஃப்ரான்க், வி ஹவ் காட் மெனி எக்ஸ்பீரியன்ஸ் எம்சிஸ் ஆஸ்கிங் அஸ் யூனோ ஈவென்ட்ஸ்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க தே கேம் அண்ட் அப்ரோச் அஸ், இட்ஸ் நாட் தட் யூனோ தே ஆர் ஆஸ்கிங் அஸ் யூனோ தே ஆர் பிகினிங் அஸ் அப்படிலாம் கிடையாது. தே கேம் அண்ட் ஆஸ்க், நாங்களும் வந்து இருந்தால் நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் சொல்லுவோம். எப்போ இருந்தாலுமே வி ஆர் ஓப்பன், இல்லைனா அந்த செகண்ட் ஆப்ஷன் வில் பி ப்ளீஸ் லேர்ன் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் மோர் ஓவர் நாங்கள் இப்போ அந்த கொலாபரேஷன்ங்கிற ஒரு குரூப் ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால வி ஆர் வெல்கமிங் ஆல் தி சீனியர் எம்சிஸ் அஸ் வெல். நீங்கள் வந்து இங்கே கூட ஜாயின் பண்ணிக்கலாம். வி ஆர் யூனோ ஹாப்பி டு வெல்கம் யூ ஆல் டு சென்னை ஈவெண்ட் எம்சிஸ் அண்ட் என்டர்டைனர்ஸ். ஸோ வாட் எல்ஸ் சமன்? எஸ் வேறு ஏதாவது க்வெஸ்சன் இருக்குன்னா கேட்கலாம். ஆர் ஜஸ்ட் குவிக்லி சம் அப் வாட்ஸ் ஹேப்பனிங் யோ வி ஆர் டூயிங் லேப்டாப் சார்ஜ் டவுன் இதிலே கண்டினியூ பண்ணோம். வாட் வி ஆர் டூயிங் 2020 எஃபி லைவ் சேலஞ்சு இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்றதால நாங்கள் ரெண்டு பேருமே லைவ்ல வந்திருக்கோம், ஒரே டைம்ல லைவ்ல வந்திருக்கோம். அண்ட் ரெண்டு பேர் ஒரே டைம்ல லைவ்ல வந்தாலும் பார்த்தா ரெண்டு பேர் தனித்தனியாக எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படி தான் போச்சு, ஹாஃப் அன் அவர் ஒன் ஹவராக போயிட்டு இருக்கு லைவ். பட் தட்ஸ் குட், வி ஸ்போக் ஃப்ரம் அவர் ஹார்ட், வி ஆர் ஹாப்பி. அண்ட் மோர் ஓவர் ஆஸ் ஐ ஆல்வேஸ் சே, இந்த வீடியோ வந்து இட் வில் பி ரீசைக்கிள்டு, இந்த வீடியோ எடுத்து நாங்கள் வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுவோம், இதுல இருந்து பிட்ஸ் அண்ட் பீசஸாக நிறைய வீடியோஸ் எடுக்க முடியும். அண்ட் தட்ஸ் ஒன் இம்பார்ட்டன்ட் டெக்னிக் விச் ஐம் டீச்சிங் யூ நவ். என்ன அப்படின்னா நீங்க ஒரு விஷயம் மேபி இப்போ எம்சிஸ் இவன் மேஜர் சார் பாக்குறீங்கன்னா யூ கேன் மேக் அ நோட் ஆஃப் திஸ் பாயிண்ட் விச் இஸ் கோயிங் டு பி வெரி யூஸ்ஃபுல் ஃபார் யூ. நீங்க பண்ற இந்த ஒரு விஷயம், இப்போ நாங்க இந்த லைவ் போயிட்டு இருக்கோம், நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு என்னன்னா இந்த எஃபி லைவ்ன்றதுலாம் எனக்கு புதுசு கிடையாது, எனக்கு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தே நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நார்மலா இருக்க ஒரு மொபைல் வந்து ஃப்ரண்ட்ல வச்சுட்டு நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாள் 5 இயர்ஸ்க்கு முன்னாடி, அப்போ வந்து ஒரு 15 மினிட்ஸ் to half an hour அப்படிலாம் போகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லேப்டாப் வந்தது, ஃப்ரண்ட் கேம் வந்தது, மொபைலில் ஃப்ரண்ட் கேம் இப்படிலாம் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா ஃபேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் ஆப் வந்தது, அதில் எவ்ரிடே வீட்டிலேருந்து நீங்கள் லைவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ, அது என்ன ஆன்லைனில் பார்த்துட்டு அவங்க என்ன காண்டாக்ட் பண்ணாங்க, மிஸ்ஸஸ் லக்ஷ்மின்னு நினைக்கிறேன் அவங்க. அது மூலமாக நான் நிறைய பேருக்கு சென்னையில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்து க்ரீன் ரூம் ரைட், க்ரீன் ரூம் நவ் அப்படின்றதுலேருந்து லக்ஷ்மி காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆன்லைனில் பார்க்கும்போது என் மூலமாக நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு 6-7 members இந்த இவெண்ட் இந்த செகேட் ஆப்பர்ச்சுனிட்டி. அது நான் என்னோட மென்டாலிட்டி டிஸ்கஸ் பண்ணி சொன்னாரு, ஃபேம் என்றது இந்தியாவில் இப்போ வருது, பெரிஸ்கோப் சொல்லி ஒரு இன்டர்நேஷனல் ஒன்று இருக்குன்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி எக்ஸ்போஷர்லாம் எனக்கு 2-3 இயர்ஸ் மாதிரியே வந்துருச்சு. அதுக்கப்புறமா எஃபி லைவ் வர ஆரம்பிச்சது, எனக்கு என்னமோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எல்லாருமே எஃபி லைவ் பண்ண ஆரம்பிச்சாங்க பிகாஸ் இட்ஸ் நியூன்றதுனால எனக்கு என்னமோ தோணுச்சு எல்லாருமே பண்ண நம்ம பண்ணணுமான்னு யோசிச்சு நான் பண்ணல நிறைய, பட் ஸ்டில் ரேர்லி இட் இட். ஆனால் ஒரு விஷயம் என்ன, வாட் ஐ ஹவ் டன் வாட் ஐ ஹவ் பீன் ப்ராக்டிசிங்னா, ஒரு விஷயம் பண்ணனா இன்டெப்த்தாக உள்ள போய் பண்ணணும் இல்லை அதை நிறைய பண்ணணும். ஸோ அந்த வகையில் நான் பார்த்தவரைக்கும் நிறைய பேர் லைவ் பண்ணுறாங்க அப்படின்போது என்னன்னா ஐ நாட் பிளேமிங் அதர்ஸ், ஐம் ஜஸ்ட் சேயிங் வேர் தி ஸ்கோப் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட். நீங்கள் லைவ் பண்ணுறீங்க பண்ணிட்டு அதோட போயிடுறீங்க, அந்த டைமில் பார்க்குறாங்க முடிஞ்சது, இல்லை சம்டைம்ஸ் ரெக்கார்டட் குவஸ்டன், பட் அதை வச்சு நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களா அப்படின்னா ஐ வின் சின் பீப்பிள் டூயிங் தட். பட் இதே லைவ் நான் இது அகைன் ஐம் ஷேரிங் ஒன் ஆஃப் மை சக்ஸஸ் டிப்ஸ், இது உங்களுக்கு ஃப்ரீ டிப்ஸ் அகைன், நீங்கள் இது எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ணுற அந்த லைவை இப்போ வந்து ஃபேஸ்புக் வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்துருச்சு, ப்ராப்பராக யார்ட்டு கற்றுக்கங்க எப்படி பண்ணுறதுன்றது, இல்லைனா லாட் ஆஃப் சாஃப்ட்வேர்ஸ் டவுன்லோட், அதை பண்ணதுக்கப்புறம் யூ கேன் அப்லோட் இட் இன் யூடியூப். நீங்க அந்த பிட்ஸ் அண்ட் பீசஸ் நான் பேசின ஒன் ஹவர் வீடியோவை ஐ கேன் மேக் இட் டு டிஃப்ரெண்ட் டாபிக்ஸ், ஒன் இஸ் அபவுட் இவென்ட் மேனேஜ்மெண்ட், ஒன் இஸ் அபவுட் கொலாபரேஷன், ஒன் இஸ் அபவுட் பேமெண்ட் சொல்லிட்டு ஒரு 20 டாபிக் என்னால் இதில் எடுக்க முடியும். அப்போ ஐ கெட் 20 different videos, அதை என்னோட மல்டிபிள் சேனல்ஸ் என்னால் அப்லோட் பண்ண முடியும். அகைன் ஐ கேன் அப்லோட் இட் இன் ஃபேஸ்புக் வித் மை பிராண்டிங், என்னோட வெப்சைட் நேம் தான் போட்டோம். இதை உங்களுக்கு டைம் இருக்குன்னா நீங்கள் டிரான்ஸ்கிரைப் பண்ணலாம். இப்போ நான் 1 hour பேசுகிற விஷயத்தை இதை டிரான்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு 50-100 pages இது ஒரு கண்டென்ட் வரும். இது ஐதர் எனக்கு டைம் தான் நான் பண்ணலாம், நன்றி தான் பண்ணலாம், வி ஹவ் ட்ரெயினிஸ், ஒரு ட்ரெயினிஸ்க்கு வந்து டிரான்ஸ்கிரிப்ஷன் ஜாப் கொடுக்கும். எதுக்காக அப்படின்னா இந்த 1 hour வீடியோ என்னோட ட்ரெயினிங் உட்காந்து இதை போட்டு கேட்கும்போது டிரான்ஸ்கிரைப் பண்ணாமல் குறைஞ்சது 20-30 times ஆகுது இதை கேட்கும்போது தான் தே கேன் டிரான்ஸ்கிரைப் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறாங்க அப்படின்னும் போது பாஸ் பண்ணி டைப் பண்ணி திரும்ப கேட்கணும். ஸோ ரிப்பீட்டடாக அவங்க 20-30 times, 40 times கேட்குறாங்க போது சப்கான்ஷியஸ்லி கெட்ஸ் இன் டு தட் மைண்ட். அப்போ நான் இவ்வளோ விஷயங்கள் இவெண்ட்டை பற்றி பேசுனேன்னா அவங்களுக்கு பிடிச்சோ பிடிக்காமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்களுக்குள்ள உள்ள இறங்கும், தட் வில் கிவ் ரிசல்ட் ஃபார் தேம். ஸோ இந்த வகையில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அவங்களுக்கு இப்படி ஒரு நான் பெனிஃபிட் கொடுக்குறேன், அவங்க எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி தராங்கன்னு போது ஐ கேன் அகைன் ஷேர் இட் அஸ் ஆர்டிகல்.
ஆர்டிகிள் நான் எழுதும்போது எனக்கு வந்து அது இன்னும் எஸ்இஓக்கு நிறைய பெர்ஃபார்மன்ஸ். ஸோ இன்னைக்கு நான் பண்ண இந்த ஒரு லைவ் வீடியோ வச்சு ஐ கேன் மேக் இட் இன்டு மல்டிபிள் ஃபார்மட்ஸ். இதை வச்சு எவ்வளோ மார்க்கெட்டிங் பண்ண முடியும். நாங்கள் ஒரு தடவை டிவி சேனலில் போயிட்டு ஒரு தடவை ஃபேஸை காமிச்சிட்டு வந்தோம், அதை வச்சு பண்ண மார்க்கெட்டிங்கே பேசணும். அதான் சொல்லுவேன், சம்டைம்ஸ் தே பே, சம்டைம்ஸ் தே டோன்ட் பே. பட் நீ எனக்கு பே பண்ணலையா, என்னால் அதை வச்சு என்னால் எனக்கு என்ன பிராண்டிங் பண்ண முடியும் பண்ணிக்கிது. திஸ் வாட் ஐ டெல் பீப்புள். ஸோ பீப்புள், நீங்கள் எஸ்பெஷலி இவெண்ட் இண்டஸ்ட்ரி, உங்களுக்கு ஒரு இடம் கிடைக்குதுன்னா, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அதை வச்சு எந்த அளவுக்கு லீவரேஜ் பண்ணும், தட் இஸ் இம்பார்ட்டன்ட் கான்செப்ட். லீவரேஜிங், ஒரு விஷயத்தை பண்ணிட்டு அதோட விட்டுடாதீங்க. அதுதான் என்னோட மெட்டார் அடிக்கடி சொல்லுவார், தமிழ் நீ ஒரு விஷயம் போகிறதுக்கு ஒரு 100% எஃபர்ட் தேவைப்படுதுன்னா, எக்ஸ்ட்ரா ஒரு 110% எஃபர்ட் போட்டினா அது ஒரு 10 times ரிசல்ட் கொடுக்கும். ஸோ யூ வாண்ட் டு ஸ்டாப் இட் 100% அண்ட் கெட் ஒன் ரிசல்ட், ஆர் யூ வாண்ட் டு ஸ்ட்ரெச் லிட்டில் பிட் 110% போட்டு உங்களுக்கு வந்து 10 times ரிசல்ட் வேணுமா? அஃப்கோர்ஸ் ஐ வாண்ட் தட் 110% 110 அமௌண்ட் ஆஃப் இன்புட் அண்ட் 10 times ரிசல்ட். இதை தான் நான் உங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ வாட் எவர் திங் யூ டூ, ட்ரை டு லீவரேஜ் இட். பட் லீவரேஜிங் இஸ் நாட் அன் ஈஸி கான்செப்ட், அது வந்து ப்ராப்பராக நீங்கள் ட்ரெயின் ஆனது. ஃபார் எக்ஸாம்பிள், நந்தியும் நானும் வந்து இவ்வளோ டாக்குமெண்டேஷன் பண்ணி எங்களோட கூகுள் டிரைவில் போய் உட்காந்திங்கன்னா அதில் மோர் தென் 100 டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். சில நேரத்தில் நாங்களே அதுக்கு மேலே இருக்கும். இப்போ நான் மேபி நான் லாஸ்ட் மந்த் ஸ்டாட்டிஸ்டிக் சொல்கிறேன், இன்னும் நிறைய தாண்டி இருக்கும். சில நேரம் நந்தினி கேப்போம், இந்த டாக்குமெண்ட் எங்கே இருக்கு, நாங்கள் இப்போ இந்த டாக்குமெண்ட் எங்கே இருக்கு. பட் ஸ்டில் வித்இன் 10 seconds ஆர் 15 seconds வி வில் நோ வேர் டு ஃபைண்ட் இட். தோ சர்ஃபேஸ் லெவலில் எங்களுக்கு டவுட் இருக்கனால கண்டுபிடிக்க முடியும். பட் இதே வந்து உங்களுக்கு எப்படி ஒரு டாக்குமெண்ட், ஒரு சில நேரத்தில் நந்தினி திட்டிருக்காங்க, எதுக்கு இவ்வளோ டாக்குமெண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ ஒரு ரிட்டர்னில் இவ்வளோ டாக்குமெண்ட்டுக்கே பயப்படுறேன், இவ்வளோ மைண்ட் இருக்குன்னா அப்போ இவ்வளோ குப்பைகள் உள்ள ஸ்டோர் ஆகிருக்கும், நம்ம கன்ஃபியூஷன் இருக்கும். So when you put it in return, it's free. அதனால வந்து இந்த டாக்குமெண்டேஷன்லாம் கொஞ்சம் குழப்பம். அது எதுக்கு இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, லைக் இஃப் யூ வாண்ட் டு லேர்ன் சச் ஸ்ட்ராட்டஜிஸ் ப்ராப்பராக கற்றுக்கங்க, லைஃபை சிம்பிளிஃபை பண்ண முடியும். லாட் ஆஃப் திங்ஸ் அது அது நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இது எனக்கு அடிக்கடி ஒரு ட்ரெயினர் சொல்கிற விஷயம், மிஸ்டர் முத்தைய ராம்நகர், ஐ ஆல்வேஸ் கிவ் கிரெடிட் டு பீப்புள் ஹூ ஹஸ் டாட் மீ சம்திங். அவர் தான் என்னோட ட்ரெயினிங் இன்ஸ்பிரேஷன். ஒன் லைன் அதை டீச் பண்ணிருந்தாலும் நாங்கள் வந்து அவங்களுக்கு கிரெடிட் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயங்கவே மாட்டோம். ஈவன் எங்களோட எடிட்டர்ஸ்லேருந்து எங்களோட ஃபோட்டோ கொலாஜ் பண்ணுற ஒவ்வொரு ட்ரெயினியாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு ஒரே ஒரு போட்டோ கொலாஜ் தான் பண்ணியிருப்பான் அந்த பையன், அவர் அந்த பொண்ணு, அவங்களோட நேமும் அவங்க கிரெடிட் ஸ்கோர் பண்ணி அவங்கள வந்து அவங்களுக்கான கிராட்டிடியூட் நாங்கள் வந்து என்றைக்குமே கொடுக்கறதுக்கு நாங்கள் தயங்கினதே இல்லை. அண்ட் அதே விஷயத்த எங்களோட ட்ரெயினிஸ் கிட்ட நாங்கள் சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான். ஏன்னா இது வந்து மேத்தி, சாரி டு இன்டரப்ட் தமிழ், ரெண்டு நாள் முன்னாடி நாங்கள் வந்து ஒரு இவெண்ட் போயிருந்தோம். அதுல வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் என்னன்னா, நம்ம கிராட்டிடியூட்ங்கிற விஷயம் எல்லாருமே மறந்துடுறாங்க, நன்றி உணர்ச்சி அப்படிங்கிறது. ஸோ அது வந்து அந்த ஸ்கூல் டீச்சர் சொல்லும் போது அவங்க வந்து எங்களையும் வச்சுதான் சொன்னாங்க, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் தோஸ் ஆர் த மொமெண்ட்ஸ் லைக் யூ நோ வி ஃபீல் ரியலி அவுட் ஆஃப் த வேர்ல்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை யாரா இருந்தாலும் இங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா பாத்துட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் சரி, எல்லா கேமராஸ்க்கும் நான் சொல்றேன், ப்ளீஸ் டூ ஃபாலோ தி ஹேபிட் ஆஃப் கிவிங் கிரெடிட்ஸ் டு பீப்புள் ஹூ ஹவ் ஹெல்ப் யூ. ஈவன் ஜஸ்ட் ஒரு சின்ன விஷயம் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா கூட அதை நீங்க சொல்லலாம். இது வந்து ரீசெண்டா மாதவன், ஆக்டர் மாதவன் கூட பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து என்னன்னா, ஐ ஜஸ்ட் ரிமைண்ட் தட் பர்டிகுலர் ஹேஷ்டேக், நான் அதை சொல்றேன், அதை ரிமெம்பர் பண்ணிக்கிறேன், அதுக்குள்ள நீங்க பேசுங்க. ஸோ என்ன அப்படின்னா, அது என்னோட ட்ரைனிங் இன்ஸ்பிரேஷன் மிஸ்டர் முத்தியா ராமநாதன் சொன்ன, அவர் ராமன் தான் சொல்லணும், மிஸ்டர் சார் சொல்லுவோம், அது ராமன் தான் சொல்லணும். அவர் ஏதோ என்னோட அப்பா வயசு அப்படினாலும் எல்லாருமே அப்படிதான் சொல்லணும். என்ன சொல்லுவாருன்னா, ஒரு லேடிஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஒரு டூ வீலர் ஓட்ட கற்றுக் கொடுக்குறீங்க, பைக் ஓட்ட கற்றுக் கொடுக்குறீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. எஸ்பெஷலி கியர்ட் வெஹிக்கல்னா அவங்க என்ன கேட்பாங்கன்னா, கிளச்சே நானும் போடணுமா, கிளானே போடணுமா, கிளச்சு மிரரும் நானே பார்க்கணுமா, கியரும் நானே போடணுமா, இத்தனை விஷயங்கள் இருக்கா. கிளச்சு பிடிக்கணும், கியர் போடணும், மிரர் பார்க்கணும், ஃப்ரண்ட்ல பார்க்கணும், ஹார்ன் அடிக்கணும், இத்தனை விஷயம் பண்ணணுமான்னு கேட்பாங்க. பட் நீங்கள் இதே தான் ஒரு மென்னாக இருந்தாலும் சரி, கற்றுக்கும் போது ஸ்டார்டிங்கில் இவ்வளோ விஷயம் பண்ணணுமான்னு. பட் நீங்கள் ஒன்ஸ் ஓட்ட கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதை மறந்தே போய் இத்தனை விஷயம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. சேம் வே வென் இட் கம்ஸ் ஃபார் டாக்குமெண்டேஷன், ஸ்டார்டிங்ல வந்து நிறைய விஷயங்கள் இருக்க மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன வயசுல குழந்தை நடக்கிற மாதிரி தான், குழந்தை விழுதுன்றதாக நம்ம நடக்க சொல்லி கொடுக்காம இருக்க மாட்டோம். சின்னத்துல அடிப்படை, சின்னத்துல ஸ்டார்டிங்ல மண்டக்காய் நம்ம குழப்பமா இருக்கும் டாக்குமெண்டேஷன். ஒன்ஸ் நீங்க பழகிட்டீங்கன்னா தட் பிகம்ஸ் யுவர் வே ஆஃப் லைஃப். எப்படி பிரஷிங் பாத்திங் அப்படின்ற மாதிரி இருக்கும், அது வே ஆஃப் லைஃப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் எங்கெல்லாம் வந்து கிண்டல் அடிப்பாங்க, இவ்வளோ மெக்கானிக்கல், ஃபார் எக்ஸாம்பிள் நோட்ஸ் எடுக்கிறோம், இவ்வளோ நோட்ஸ் எடுக்கிறோம், ஏதாவது ஒர்க் ஷாப் போறோம் அப்படின்னா இதெல்லாம் பார்க்கும்போது என்ன இதெல்லாம் நோட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களாம் வந்து ஜாலியாக காலேஜ் ஸ்டூடெ மாதிரி வந்து உட்காந்துட்டு போறவங்களா இருப்பாங்க. பட் இந்த விஷயம் எனக்கு இன்னைக்கு என்னோட சில டைரிஸ் இருக்கு, 10 வருஷமா நான் எடுத்த நோட்ஸை இன்னைக்கு உட்காந்து நான் பார்த்தனாலும் ஐ வில் பி ஏபிள் டு ரீகலெக்ட் லாட் ஆஃப் திங்ஸ், அதை வச்சே என்னால் மணிக்கணக்காக பேச முடியும். ஸோ அந்த வகையில் மற்றவங்களை பற்றி என்ன கிண்டல் அடிக்கிறாங்கன்றத பற்றி கவலைப்படுது. இதை தான் நான் 2 days பேக் வீடியோலையும் பேசியிருந்தேன், ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன், ஃபியர் ஆஃப் கிரிட்டிசிசம், ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர்ஸ் மேபி என்னோட ப்ரீவியஸ் வீடியோவில் பார்க்குறேன். மற்றவங்களை பற்றி கவலைப்படாது, உங்களுக்கு உங்கள் லைஃப் நீங்கள் பார்த்துக்கணுமா, யூ நீட் டு க்ரோ அப். அப்போது இது மாதிரி டாக்குமெண்டேஷன் ஆரம்பி, நான் ஏன் அகேன் அகேன் சே டாக்குமெண்டேஷனா, ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ஃப்ரீயாக ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த விஷயம் யோசிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ ஸ்டார்ட் டூயிங் தட், இட் இல் ஹெல்ப் லாட் அதர் பீப்பிள். எக்ஸாம்பிள், நான் அடிக்கடி பெருமையாக சொல்கிற விஷயம், நான் பெருமையாக மார்த்தட்டி சொல்கிற விஷயம், மற்ற எம்சிஸை கம்பேர் பண்ணும்போது வேறு ஏதாவது ஒரு எம்சி சென்னை இவெண்ட் இண்டஸ்ட்ரியில் எனக்கு எம்சி இங்கே ஸ்டாப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட அந்த கரியர் ஓவர்.
பட் நானும் நந்தினியும் நீங்க ஸ்டாப் பண்ற அப்படின்னா என்னோட ரிசோர்ஸ் என்னோட வெப்சைட்ல இருக்க ரிசோர்ஸஸ் மட்டும் போனீங்கனாலே அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதுல அது வந்து இன்னும் பல எம்சிஸ் உருவாக்கும் எவ்வளவோ எம்சிஸ் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து வி ஆர் ஆல்வேஸ் ப்ரவுட் தட் நாங்கள் எழுதுகிற ஆர்டிக்கலை வச்சே புக்ஸ் எழுத முடியும். இது மாதிரி லாட் ஆஃப் பீப்புள் வந்து வி வுட் பி ஏபிள் டு எஜுகேட். ஸோ அந்த வகையில் தான் உங்களுக்கு நான் டாக்குமெண்டேஷன் ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றது. நீங்க பண்ற ஒரு விஷயங்கள் பல பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் என்னோட மென்டர் அடிக்கடி சொல்ற விஷயங்கள். இன்ஃபேக்ட் நான் நீயா நான் கோபிநாத் பேசுற ஸ்பீச்ல கேட்டீங்கன்னா இருக்கும் அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க படிக்கும்போது உங்களுக்காக படிக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா கஷ்டப்படுவீங்க. நான் படிக்கிறது வந்து இந்த சொசைட்டிக்காக படிக்கிறேன், இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண படிக்கிறேன். சில எக்ஸாம்பிள்லாம் சொல்லுவாரு, எவ்வளோ பேரால படிப்பை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு, எங்க அப்பா வந்து சரியில்லை ஏதாவது படிப்பு டிஸ்கண்டினியூ பண்ணியிருப்பான், அப்பா இறந்துட்டாருன்னு டிஸ்கண்டினியூ பண்ணிருப்பான், வசதி இல்லைன்னு டிஸ்கண்டினியூ பண்ணிருப்பான். அவனுக்கு எல்லாருக்கும் சேர்த்து நீ படிக்கிற அப்படின்னு நீ நினைச்சுன்னா படிப்பு வந்து உனக்கு சந்தோஷமா இருக்கும். You will not have the burden. சந்தோஷமா படிக்கும். அதே மாதிரி எனக்கு நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதும் போது, நான் ஒரு வீடியோ ஷூட் பண்ணும்போது எனக்கு என்ன ஒரு பெருமையா இருக்கும், ஒரு சந்தோஷமா இருக்குன்னா, இது எனக்காக அப்கோர்ஸ் இட்ஸ் மார்க்கெட்டிங் மெட்டீரியல் ஃபார் மீ, பட் அதோட ஸ்டாப் ஆக போகுது கிடையாது. இது வந்து இன்னும் எவ்வளவு பேருக்கு ஒரு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பீப்புள் தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து இது ஹெல்ப் பண்ண போகுது. என்னோட வீடியோ பார்த்து அவங்க இவ்வளவு விஷயங்கள் கத்துக்க போறாங்க, எவ்வளவு பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஆனஸ்டா சில பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொன்னது கிடையாது. நான் உங்களோட வீடியோ பார்த்து தான் நான் வந்து எம்சிங் ஆரம்பிச்சேன், உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிட்டா பண்ணுன்னு சொன்னாங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அப்படின் போது அதை என்ன இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணது, இன்ஸ்பைர் பண்ணது, எங்களை இந்த விஷயங்கள் பண்றது. அதே விஷயத்தான் உங்களுக்கும் நான் சொல்றது, நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, டாக்குமெண்டேஷன் பண்ணுங்க, நீங்க கத்துக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க வளருவீங்க. மணி இஸ் ஆல்வேஸ் செகண்டரி. மேபி இது முக்கியமான டாபிக், நான் ஸ்டார்டிங்ல பேசிருக்கணும். எங்களை பொறுத்தவரைக்கும் ஆல்வேஸ் மணி இஸ் செகண்டரி. நான் வந்து என்னோட கமர்ஷியல்ஸ் சொல்றேன், இவ்வளவு சார்ஜ் பண்ண அவ்வளவு சார்ஜ் பண்ண எல்லாம் சொல்றேன், பட் ஸ்டில் எனக்கு ஒரு இவெண்ட் என்கொயரி வருதுன்னா என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேமெண்ட் பத்தி இருக்கு. எந்த இவெண்ட் மேனேஜர் இருந்தாலும் சரி, நான் தைரியமா சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன், யார்கிட்ட நான் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து கால் வந்து பேமெண்ட் எவ்வளோன்னு கேட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னா நான் எதுவும் கேட்க மாட்டேன். பட் ரேதர் நான் நிறைய பேர் கால் பண்ணனா, முதல்ல உங்க கேட்குற கொஸ்டினே பேமெண்ட் எவ்வளோ ஸ்பாட் பே வாயிலாம், ஏன் நான் மணியை லாஸ்ட்டா வைக்கிறேன் அப்படின்னா, முதல்ல அந்த இவெண்ட் என்னால் பண்ண முடியுமா, அந்த இவெண்ட்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் தாண்டதுக்கு அப்புறமா தான் வி டிஸ்கஸ் தி பட்ஜெட். அந்த வகையில் நீங்க கரெக்டான உங்களோட ஒர்க்கை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மணி வந்து தேடி வரும். இதுதான் நான் லைஃப்ல கத்துக்கிட்ட பாடம். தட்ஸ் வாட் வி ஆல்வேஸ் டு தட். Yes, that is called as R, random act of kindness, R-A-O-K. So, ஏதோ ஒரு சின்ன விஷயம் உதவி இருக்கீங்க அதை வந்து நீங்க யாருக்காக பண்ணீங்கன்னா அதை நீங்க அந்த ஹேஷ்டேக் போட்டு நீங்க போடலாம், நீங்க வந்து ட்விட்டர்ல வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க அவரு வந்து ஒரு கான்செப்ட் ஆரம்பிச்சாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங் ஆச்சு. அதே மாதிரி அதை நாங்களும் சொல்றோம், ஏதாவது ஒரு சின்ன ஒரு பர்சன் வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணிருக்காங்க இன்னைக்கு அவங்களுக்கு அப்படின்னா, நீங்க அதை வந்து ஆரே ஓகே அப்படிங்கறத போட்டு கூட நீங்க பண்ணலாம், இல்ல உங்களோட பாணியில நீங்களே வந்து அவங்களுக்கு தேங்க் பண்ணலாம். ஸோ தேங்க் பண்றதுல யாருமே வந்து தப்பா நினைக்கவே மாட்டாங்க, இன்ஃபேக்ட் அவங்க சந்தோஷப்படுவாங்க. And in fact, அவங்க வந்து உங்களை பிரைஸ் பண்ண போறாங்க. பிகாஸ் ஒரு தனக்கு நீங்க தேங்க் பண்றீங்கன்னா அது வந்து யூஆர் கெட்டிங் யுவர் ட்வைஸ் பிளெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒன்னு வந்து அவங்க நான் வந்து இவருக்கு தேங்க் பண்றேன்னா இவரோட சோல் வந்து எனக்கு தேங்க் பண்ணும். அதே சமயம் நம்மளுக்கு பின்னாடி அந்த அல்மைட்டி பவர் இருக்குல்ல, நமக்கு மேல அந்த பவரும் நமக்கு வந்து பிளஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவரோட சோல் நம்மளை பிளஸ் பண்ணுது, அதே மாதிரி நம்ம அல்மைட்டியும் நமக்கு பிளஸ் பண்ணுது. ஸோ வாட் எவர் ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸ், சின்ன ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸ் நீங்க காமிக்கிறீங்க, இல்ல ஒரு சின்ன லெவல் ஆஃப் gratitude நீங்க ஷேர் பண்றீங்கன்னா, that is going to fetch you twice the times of blessings. So இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இருக்கு, ரொம்ப ஓவரா டெக்னிக்கலா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பட் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க உங்களோட ஹைட் ஆஃப் சக்சஸும் சரி, உங்களோட லெவல் ஆஃப் யூனோ சக்சஸ் ஆர் சக்சஸ் கோயிங் அஹெட் இன் தி சக்சஸ் லேடர் எல்லாமே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும் அண்ட் வேற லெவல்ல இருக்கும். இட் வில் பி ஃபார் எக்ஸலன்ஸ் அண்ட் திஸ் ஒன் வேர்ட் ஐ ஆல்வேஸ் சே தட் வில் பி தி ஃபார் எக்ஸலன்ஸ். ஏன்னா அது நீங்க இமேஜினே பண்ணிருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நிறைய குட் திங்ஸ் வந்து ஃபெச் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த விஷயத்தை நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால அண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் வந்து சொல்ற ஒரு விஷயம். ஸோ பிளீஸ் டு ஸ்டார்ட் கிவிங் கிரெடிட்ஸ் டு பீப்புள், ஸ்டார்ட் ஷேரிங் யுவர் கிராட்டிடியூட், ஸ்டார்ட் தேங்கிங் பீப்புள். தப்பே கிடையாது, எவ்வளோ பேருக்கு சந்தோஷம் கிடைக்கும் தெரியுமா, ஒரு நாளைக்கு அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தேங்க்ஸ் கிவிங் அவங்களுக்கு வருது. அண்ட் இன்ஃபேக்ட் நான் சொல்லணும்னா யூஎஸ் எல்லாம் தேங்க்ஸ் கிவிங் டேனே வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. எதுக்கு நம்ம வந்து ஒரு டே செலிப்ரேட் பண்ணுவோம், தினந்தோறும் தீபாவளி மாதிரி தினந்தோறும் நம்ம வந்து எல்லாருக்கும் யார் யாரெல்லாம் அவங்க நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு தேங்க் பண்ணிட்டு போகலாமே, என்ன தப்பு இருக்கு? அண்ட் டு பி வெரி ஃப்ரேங்க், நான் வந்து ரொம்ப போஸ்ட் பண்ணிக்கிறேன்னு நினைக்க வேண்டாம், எல்லா போஸ்ட்லயும் நான் வந்து போடுற ஒரு விஷயம் இருக்கு, கிராட்டிடியூட் காலம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எவ்வளவு பேர் பார்த்துட்டீங்கன்னு கூட தெரியாது, அது என்னோட மன நிறைவுக்காக, என்னோட சாட்டிஸ்பாக்சனுக்காக நான் போடுற ஒரு விஷயம். ஏன்னா
அந்த விஷயம் அந்த ஒரு பர்டிகுலர் ஈவெண்ட்ல யார் யாரெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க, யார் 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 மூலமா அந்த ஈவெண்ட் எனக்கு கிடைச்சிருக்கு, இல்ல ஒருத்தன் மூலியமா கிடைச்சிருக்குனாலுமே அவங்க எல்லாருமே என்னுடைய தேங்க்ஸ் அண்ட் கிரெடிட்ஸ் நான் போடுவேன். And that is, that is how, you know, Thamizharasan also does. So, நாங்க ரெண்டு பேருமே பண்ற ஒரு விஷயம் வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கறத கருதி நாங்க பண்றது. And the same thing we preach to our trainees as well. நாங்க ஃபாலோ பண்ணாம நாங்க எதுவுமே ப்ரீச் பண்ண மாட்டோம். ஃபாலோ பண்ற ஒரு விஷயத்த மட்டும் தான் நாங்க ப்ரீச் பண்ணுவோம். சோ அதே விஷயத்தை நான் வந்து இப்ப உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்றேன். Maybe நீங்க வந்து இது நல்லது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எடுத்துக்கலாம், இல்ல வேண்டாம் அப்படின்ன
டைம் இந்த ஹிஸ்டரி வி ஆர் கோயிங் ஃபார் மோர் தென் அன் அவர் லைஃப் அண்ட் இதை கேட்ட எல்லாருக்கும் பொறுமையா கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இதை கேட்க போறவங்களுக்கு அண்ட் ஒன் ஸ்மால் டிஸ்க்ளைமர் ஆஸ் ஆல்வேஸ் இந்த வீடியோல நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கலாம் நிறைய பேர் பத்தி பிளஸ் பேசிருக்கலாம் மைனஸ் பேசிருக்கலாம் பட் என்னோட ஹேபிட் எங்களோட ஹேபிட் ரேதர் ஐ கேன் சே என்ன அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்களை பத்தி ஒருத்தரை பத்தி பேசும்போது கண்டிப்பா அவங்களோட பேர் சொல்லியிருப்பேன் என்னோட இதுல நிறைய பேர் நீங்க கேட்டிருப்பீங்க நெகட்டிவா சொல்லும்போது கண்டிப்பா எங்கேயுமே பேர் யூஸ் பண்ணிருக்க மாட்டேன் ஏன்னா மை இன்டென்ஷன் இஸ் நாட் டு ஹர்ட் சம்மன் அந்த விஷயம் என்ன நான் ஹைலைட் பண்ண வேண்டியதா இது கூட அவங்க ஹர்ட் பண்ணது கிடையாது இப்படிலாம் இருக்கு ஓகே மேபி தே கேன் கரெக்ட் இல்ல இது மாதிரி மத்தவங்க பண்ணிருக்காங்க பண்ணாதனால சேம் திங் திஸ் வாட் ஆல்வேஸ் வித் ரீச் நல்ல விஷயங்களை பத்தி யாராவது எங்கிட்ட எடுத்துருப்போம் கூட சரி நல்ல விஷயங்களை வந்து நல்ல விஷயங்கள் பேசும்போது தாராளமா கிரெடிட் கொடுங்க நீங்க வந்து நெகட்டிவ் பேசும்போது வந்து என்ன விஷயமோ அதை பத்தி மட்டும் ஷேர் பண்ணுங்க அந்த பர்சனை வந்து வெளியே வந்து அவங்க பேரை சொல்லி ஹர்ட் பண்ணாதீங்க இதுதான் என்னோட ரெக்வஸ்ட் அதே தான் நானும் சொல்லிக்கிறேன் என்னோட வீடியோல வந்து இப் அட் ஆல் இன்டென்ஷனலி ஒரு அன்இன்டென்ஷனலினால யாராவது ஹர்ட் ஆனீங்கன்னா ஐ எம் சாரி அது இன்டென்ஷனா நான் பண்ணிருக்க மாட்டேன் ஆனா எண்ட் ஆஃப் த டே சென்னை இவெண்ட் இண்டஸ்ட்ரி ஒரு லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போனதுதான் எங்களோட அல்டிமேட் டைம் அதுக்காக என்னெல்லாம் ஒர்க் பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் பல பேட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எங்களுக்கு அதர் ஸ்டேட் இவெண்ட் மேனேஜர் தான் இருக்கு அவங்க வந்து அவங்க ஊரை பற்றிலாம் சொல்லும்போது தான் ஐ நீட் டு அக்செப்ட் தட் அப்படின்போது ஓகே அதை நம்ம இவெண்ட் இண்டஸ்ட்ரி எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியுன்றதாக நான் அந்த ஒரு கொலாபரேஷன் கான்செப்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் தேங்க்யூ சோ மச் ஒன்ஸ் அகேன் ஃபார் வாட்சிங் திஸ் லைவ் இதே வீடியோ வந்து நாங்கள் எடிட் கூட பண்ண போகிறது கிடையாது அப்படியே நாங்கள் யூடியூப்ல நான் இப்போ டைம் ஆயிடுச்சு 9:00 ஆயிடுச்சு நான் கிளம்பணும் எங்க வீட்டுக்கு கிளம்பிட்டு ஐ வில் கோ அண்ட் அப்லோட் இட் தேங்க்யூ ஒன்ஸ் அகெயின் ஹேவ் அ கிரேட் டைம் டேக் கேர் ஸ்டே பிளஸ்ட் அண்ட் தேங்க்யூ திஸ் இஸ் எம்சி நந்தினி அரவிந்தன் ஃப்ரம் சென்னை இவெண்ட் எம்சி சைனிங் ஆஃப் அலாங் வித் எம்சி தமிழரசன் குட் நைட் ஸ்டே பிளஸ்ட் தேங்க்யூ டேக் கேர் பை பை பை